ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே ஹரே கிருஷ்ணா எல்லாருமே அன்மியூட் பண்ணிட்டு हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे कृष्ण कृष्णा हरे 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 कृष्णा हरे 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 राम हरे हरे राम हरे राम कृष्ण राम हरे राम राम कृष्ण हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 कृष्णा कृष्ण हरे कृष्णा कृष्ण हरे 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 कृष्ण हरे हरे राम हरे राम हरे राम राम हरे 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 राम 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 हरे हरे हरे। जय हरे जय जय कृष्ण श्री हरे हरे चैतन्य जय कृष्ण कृष्ण हरे कृष्णा कृष्णा हरे जय हरे हरे राम हरे राम राम हरे राम हरे ராம राम ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து நம்ம பார்க்க போறது இன்னைக்கு முக்கியமான சாப்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பார்க்க போறது இன்னைக்கு வந்து நம்ம பகவத்கீதாவோட 12th சாப்டர். ஏன் மாதாஜி எல்லா சாப்டருமே முக்கியம். இப்ப ஏன் ஸ்பெசிபிக்கா 12th சாப்டர் முக்கியம்னா, 12th சாப்டர் வந்து இப்ப வந்து ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து பகவத்கீதா மொத்தம் பகவத்கீதாவே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் ரைட். ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் வந்து கர்ம யோகாவை பத்தி சொல்ல போறாங்க. இப்போ அடுத்த சாப்டர்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது கடைசி 6 வந்து ஞான யோகா. சோ நடுவுல இருக்கிற அந்த 6 சாப்டர் தான் பக்தி யோகாவை பத்தி சொல்றாங்க. இதுல வந்து ரொம்ப ஸ்பெஷலானது 12th சாப்டர் எதுக்குன்னா, இப்ப நம்ம யூஸ்வலா பாத்தீங்கன்னா ஆபீஸ் படிச்சாலோ ஸ்கூல்ல படிச்சாலோ எல்லாத்துலயுமே ஒரு ஸ்டோரி இருக்கும். என்னன்னா, நான் வந்து இப்ப வந்து இந்த டைம் எனக்கு உடம்பு சரியில்லை, எக்ஸாம் எழுதல, இல்ல என்னால இது பண்ண முடியலன்னா என்ன பண்ண முடியும், உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன் அப்படின்வாங்க. சோ இப்போ இந்த இன்னொரு சான்ஸ்ன்றது வந்து எல்லாருக்குமே வேணும். ஓகே. சோ இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து இன்னும் ஒரு சான்ஸ் கொடுக்குறாரா அப்படின்றத பார்க்க போறோம் 12th சாப்டர்ல. ஒரு சான்ஸ் தானே அவர் கொடுப்பாரு அப்படின்னு நம்மளுக்கு சந்தேகம் இருக்கும். சோ யூஸ்வலா பிளான் ஏ ஆர் பிளான் பி அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. இப்போ கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் பிளான் ஏ, பிளான் பி, பிளான் சி, பிளான் டி, பிளான் இ, பிளான் எஃப் அப்படின்னு 6 பிளான் கொடுப்பாரு. இப்போ இதுல என்ன பிளான் நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன பிளான் வேணா நம்ம எடுத்துக்கலாம். அவர் அது சொல்லல. ஆனா எந்த பிளான் எடுத்தா எவ்வளவு டைம் ஆகும். இப்போ நம்ம நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம காலேஜ் படிக்கிறச்சே கூட நம்ம பக்தி வைபவ் எடுக்கலாம். இப்போ நாங்க இப்போ லான்ச் பண்ண போறோம் பக்தி வைபவ் ஃபாஸ்ட் ட்ராக் டிசம்பர் 1st இருந்து. இப்போ வந்து நீங்க ஐயோ டெய்லி கிளாஸ் இருக்கு, 5 days a week, 8 to 9:30 அடிக்கடி எக்ஸாம் வரும், இவ்வளவு கஷ்டம் அப்படின்னா, நான் இஷ்டப்பிரபு என்ன சொல்றாரு, சரி ஓகே நீங்க வீக்கெண்ட் கிளாஸஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப எங்களுக்கு நாங்களாம் வீக் ஒன்லி 1 day பர் வீக் அப்படியே ஒரு செஷன் எடுத்துட்டு இருக்கோம், எப்படி வேணா எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி 2 ஆப்ஷன் இருக்கிற மாதிரி, 2 யூஸ்வலா எல்லாத்துலயும் ஸ்கூல் காலேஜ் எல்லாத்துலயுமே 2 ஆப்ஷன்ஸ் இருக்கும். இப்போ கிருஷ்ணர் வந்து 6 ஆப்ஷன் கொடுக்குறாரு, இதுல எது எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. நான் சொன்ன மாதிரி இந்த 2 ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷன் நம்ம எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கிற மாதிரி, கிருஷ்ணர் வந்து இந்த 6 ஆப்ஷன்லயும் நீங்க எடுக்கலாம். ஆனா இப்போ இந்த ஃபாஸ்ட் ட்ராக் பேட்ச்ல என்ன சொல்றோம், நீங்க இப்படி டெய்லி எடுத்தீங்கன்னா நீங்க வந்து 10 monthsல முடிப்பீங்க, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் வரும். அந்த மாதிரி கிருஷ்ணரும் போடுறாரு பிளான். நீங்க எப்படி வேணா உங்களுக்கு செட் ஆகுதோ அப்படி எடுங்க. பட் பேஸ்ட் ஆன் த டைம், பிளேஸ் அண்ட் சுச்சுவேஷன், உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரைட். ஹரே கிருஷ்ணா. நம்ம பலராம் பிரபுவோட ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது 2-3 பேர் வந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் பபிதா மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. அப்படியே பபிதா மாதாஜி மொபைல் இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்துச்சுன்னா அந்த இன்னொரு ஐடிக்கும் போய் சொல்லுங்க, இல்லைன்னா அங்க போய் வெயிட் பண்ணிட்டு இருக்க போறாங்க. சரிங்களா?
ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்போ வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சாப்டரோட ஸ்பெஷாலிட்டி என்ன? ஓகே, பக்தி யோகா அப்படின்றதா இந்த சாப்டரோட பேரு. இப்போ பக்தி யோகா அப்படின்னு என்ன சொல்றாங்க? எல்லாமே பக்தி யோகா தானே அப்படின்னா, இது பர்டிகுலர்லி அந்த யோகாவின் சாரம் சொல்ல போறாங்க. நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தாக்கு நம்ம வணக்கம் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ பக்தி யோகாவோட சாரம் என்ன அப்படின்றத சம்மரி பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா 11th சாப்டர்ல நீங்க என்ன பார்த்திருப்பீங்க? 11th சாப்டர்ல நீங்க வந்து பார்த்திருக்கிறது வந்து ஒரே ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து பக்தி யோகா என்ற இந்த 12th சாப்டர் வந்து லாஸ்ட் சாப்டர் ஆஃப் த நடுவுல இருக்கிற பக்தி யோகா. இந்த சாப்டர் பேரும் பக்தி யோகா. இந்த நடுவுல இருக்கிற அந்த 7வது சாப்டர்ல இருந்து 12வது சாப்டரும் பக்தி யோகா. அப்ப இது என்ன அப்படின்னா அதோட சாரம், கன்க்ளூஷன். சோ இதோட கன்க்ளூஷன் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப 11th சாப்டர்ல கிருஷ்ணர் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும் விஸ்வரூபம் தரிசனம் காட்டுறாரு, ரைட்? அப்புறம் என்ன சொல்றாரு கிருஷ்ணா? வந்து நம்ம அர்ஜுனருக்கு என்ன சொல்றாருன்னா, நீ வந்து நான் வந்து உனக்கு இந்த வைபவங்கள் எல்லாம் என்ன இது ரொம்ப கொஞ்சூண்டுதா என்னோடத ஒரு ஸ்மால் பார்ட்டிகல் தான் என்னால காட்ட முடியும். ஏன்னா அதுக்கே இவ்வளவு டைம் ஆகுது அப்படி. அதனால இப்ப வந்து அர்ஜுனர் வந்து டவுட்டே இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா பகவத்கீதா ஃபுல்லா அர்ஜுனர் கேள்வி ஏன் கேட்கிறாருன்னா அவருக்கு சந்தேகத்தினால இல்ல, நம்மளோட சந்தேகங்கள் கிளாரிஃபை பண்றதுக்கு தான். இப்ப அர்ஜுனர் வந்து கேட்க போறாரு. இப்ப இந்த விராட் ரூபம் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா? இப்ப நீங்க சொல்லணும் இந்த விராட் ரூபம்ன்றது வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், அதாவது தெய்வீக அந்த உலகத்துல இருக்கா இல்லையா அந்த ரூபம்? ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் நான் தூங்கிடுவேன் நீங்க பேசலன்னா. சோ பேசிட்டு இருந்தீங்க. விராட் ரூபம்ன்றது தெய்வீக உலகத்துல இருக்கா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருக்கும் மாதாஜி. சோ பேசிக்கலி விராட் ரூபம்ன்றது தெய்வீக உலகத்துல இல்ல, இங்கதான் இருக்கு. விஸ்வரூபம்ன்றது அதுவும் இல்லை. இப்ப என்ன டிஃபரன்ஸ் விராட் ரூபத்துக்கும் விஸ்வரூபத்துக்கும்ன்றது நான் அப்புறமா சொல்றேன். பட் ப்ராட்லி என்னன்னா இந்த ரூபம் வந்து என்னன்னா நம்மளோட பௌதிக கண்களுக்கு என்ன பாக்குறோம், நம்ம சுத்தி பாக்குறதெல்லாம் என்னவோ அதை புரிஞ்சுக்கிறது தான் விராட் ரூபம். இப்பவே சொல்றேன் அப்போ புரியும். விஸ்வரூபம்ன்றது கிருஷ்ணர் அவரோட பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் அப்படின்னு அர்ஜுனர் காட்டுறது. இது வந்து பௌதிக உலகத்துல அவர் காட்டினாரே தவிர தெய்வீக உலகத்துல அந்த ரூபம் இல்லை. அங்க வந்து இருக்கிறது ராமரு, கிருஷ்ணர், அப்புறம் விஷ்ணு தத்துவங்கள் எல்லாம் தான். சோ இது பௌதிகத்துல இருக்கிறதால இது வெறும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை 3 வழியில வழிபடலாம், ரைட்? பிரம்மன், பரமாத்மான், பகவான் அப்படின்றது 3 லெவல் இருக்கு. பிரம்மன் அப்படின்னு சொல்றது வந்து அவரோட உடம்புல இருந்து வர்ற அந்த ஜோதி, ரைட்? பிரம்ம ஜோதி அப்படின்ற பேரும் அதுக்கு இருக்கு. பரமாத்மான்றது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற 400 ஃபார்ம், 4 கைகள் இருக்கும் விஷ்ணு தத்துவம், அதாவது ஷீரோதக சாய் விஷ்ணுவை குறிக்கிறது. ஹையஸ்ட் வந்து பகவான் அப்படின்னு. சோ இந்த 3ல வந்து இப்போ பகவான் ஒரு சைட்ல வச்சுக்கலாம், நம்ம பிரம்ம ஜோதி ஒரு சைட்ல வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த சாப்டருக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க போறேன். கிருஷ்ணர் நம்ம கும்பிடுறோம் இல்லையா, அவர் எது வந்து மோஸ்ட் பவர்ஃபுல்? அவர்கிட்ட இருந்து வர பிரம்ம ஜோதியா இல்ல கிருஷ்ணர் என்ற ரூபமா? ஆண்டவன் என்றவர் வந்து லைட்டா ஜோதியா இல்ல அவர் வந்து அவருக்கு ஒரு உருவமா? ரூபம் ஜோதி. மாதாஜி, ரூபம். ஓகே, ஜோதின்னு சொல்றவங்க யாரு? யாரும் ஜோதின்னு சொன்னாங்க. ரூபம் சொன்னது இந்திராவாணி மாதாஜி. ஓகே, ஜோதின்னு சொன்னது இதுல ரைட் ஆன்சர் ராங் ஆன்சர்ன்றது இல்ல, சொல்லுங்க. மாதாஜி ஜோதிமயம். தேங்க்யூ ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி, ஹானஸ்ட் ஆன்சர். சோ ஜோதி. இப்ப ஏன் நான் சொல்றேன்னா மாதாஜி நிறைய பேர் இப்ப வந்து இவங்க ஒண்டி இல்ல, நிறைய பேர் கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா ஜோதி. ஏன்னா கிருஷ்ணர் ஆண்டவன் ஈஸ்வரர் அப்படின்றவருக்கு உருவம் இருந்தா நம்மளுக்கும் உருவம் இருக்கு, அவங்களுக்கும் உருவம் இருக்கு, தேர்ஃபோர் வி ஆர் வெரி ஸ்மால். ஆனா ஆண்டவன் வந்து ஜோதினால எல்லா இடத்துலயும் பிரவேசிக்கிறாரு அப்படின்ற ஃபீலிங் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இப்ப ஆண்டவன் எல்லா இடத்துலயும் பிரவேசிக்கிறாருன்னா அவர் எப்படி ரூபம் இருந்தா பிரவேசிப்பாரு அப்படின்ற தாட் ஃப்ளோ லாஜிக்கலா 100% லாஜிக்கல். ஆனா ப்ராப்ளம் இங்க என்ன இருக்கு அப்படின்னா நம்மளோட மூளைக்கு புரிஞ்சுக்கிட்ட லாஜிக்ல நம்மளோட மூளை அப்பாற்பட்ட கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியாது.
எதுக்குன்னா நம்ம புலன்கள் வந்து அவ்வளவு பெர்ஃபெக்ட் இல்லை. ஒரு நாய் பார்க்கிற லெவல் நம்மளால பார்க்க முடியாது. ஒரு நாயால உணர்ற அந்த சவுண்டு, ரைட், அதோட பவர் வந்து ரொம்ப ஹை, நம்மளால முடியாது. பௌதிகத்திலேயே இந்த மாதிரி டிஃபரன்சஸ் இருக்கச்சே நம்ம பௌதிக கண்களை வச்சோ பௌதிக மனதை வச்சோ நம்மளால கிருஷ்ணரை உணர முடியாது. சோ பிரம்மா, பரமாத்மா, பகவான் என்ற 3 ஃபீச்சருமே கிருஷ்ணருக்கு பொருந்தும். பிரம்மன் அப்படின்றது வந்து அவர் உடம்புல இருந்து வர பிரம்ம ஜோதி, ரைட். இது வந்து நீங்க பகவத்கீதா 2வது சாப்டர்ல பாப்பீங்க. சூரியனோட ஒளி. இப்ப வந்து சூரியனோட ஒளி என்றது இம்பார்ட்டண்டா. இப்போ நம்ம வீட்டுல இருந்து நம்ம விண்டோவே திறக்காம, ஜன்னல் திறக்காம கூட கண்ணுல வந்து அடிக்கும் என்னன்னா சூரிய ஒளி. சோ நம்ம ஃபீலிங் என்ன வரும்? ஒளி ரொம்ப பிரகாசம், ரைட், கிளியரா இருக்குன்னு. அதுதான் பிரம்மஜோதி. இப்போ சூரியன் என்ற நீங்க இருந்து பார்த்தோம்னா ஒரு வட்டமா தெரியுது, ஒரு ரவுண்டா இருக்கு, கோல்டன் கலர் அப்படின்னு, நெருப்பு மாதிரி இருக்கு அப்படின்றது பரமாத்மா ரியலைசேஷன் 2வது லெவல். 3வது ஹையஸ்ட் லெவல் என்னன்னா பகவான் ஃபீச்சர், அதாவது அவருக்கு உருவம் இருக்கு அப்படின்னா சூரியனுக்கு வந்து பிளானட். சூரியன்ன்றது வந்து ஒரு ஒரு இப்ப நீங்க வந்து இந்தியான்றது ஒரு இடம், யுஎஸ்ஏ என்ற இடம் இருக்கு. அதே மாதிரி சூரியன்ன்றது ஒரு பிளானட், எர்த் என்ற மாதிரி அங்க ஒரு பிளானட் இருக்கு. அங்க வந்து இருக்காங்க, மனிதர்கள் இருக்காங்க. அந்த சூரியத்துக்கு ராஜாவும் இருக்காரு, சூரிய தேவா அப்படின்றது அவரோட பேரு. சோ இந்த மாதிரி எல்லாம் நமக்கு வந்து உத்து பார்த்தா தெரியும். சோ இப்ப இந்த 3லயுமே எது கிரேட்டஸ்ட் அப்படின்னா சூரியன்ன்றதா கிரேட்டஸ்ட். மத்த 2 இருக்கா இல்லையானா அந்த 2மே கரெக்ட் தான், தப்பான ஆன்சர் இல்லை. ஆனா அந்த 2மே இதுக்குள் அடங்கி இருக்குன்னு. சோ பிரம்மஜோதி என்ற ஆன்சரும் கரெக்ட், பரமாத்மா என்ற ஆன்சரும் கரெக்ட், கிருஷ்ணர் என்ற ஆன்சரும் கரெக்ட். ஆனா கிருஷ்ணரில் தான் இந்த 2ம் அடங்கி இருக்குன்றது நிறைய சாஸ்திரங்கள் சொல்ல போறாங்க. இப்போ நம்மளுக்கெல்லாம் இந்த கன்ஃபியூஷன் இருக்கிற மாதிரி அர்ஜுனருக்கு இந்த கன்ஃபியூஷன் இல்ல. ஆனா நம்மளோட கன்ஃபியூஷன் தீர்த்தறதுக்கு இவர் சொல்ல போறாரு. சோ இது ஒண்டிதானா இந்த சாப்டரோட வருஷனா இல்ல. பக்தி தொண்டை வந்து எது சிறந்தது? இப்ப வந்து கிருஷ்ணரை எப்படி மீட் பண்ணலாம்? ஹவு டு ஐ மீட் கிருஷ்ணானா 2 வழி இருக்கு. 2 வழி இல்ல, பல வழி. ஒண்ணு வந்து டைரக்ட் ரூட், ஒண்ணு இன்டைரக்ட் ரூட். டைரக்ட் ரூட் அதாவது ஒரு ஸ்கூலுக்கு போறதுக்கு பல வழிகள் இருக்கு. ஆனா என்ன சொல்லுவாங்க, ஆனா ஷார்டஸ்ட் ரூட் ஜிபிஎஸ் வந்து இது காட்டுது அப்படின்னு. அதே மாதிரி ஷார்டஸ்ட் ஆர் குவிக்கஸ்ட் ரூட் வந்து பக்தி யோகா மூலமா போறது. சரி, இப்போ பக்தி யோகா மூலமா போறது ஷார்டஸ்ட் ரூட்னா அப்போ மத்த ரூட் என்ன அப்படின்னு நம்மளுக்கு தோணும். சோ பக்தி யோகான்றதா குவிக்கஸ்ட், நோ டிராபிக் ரூட். நம்ம ஜிபிஎஸ்ல போடுறதே ஞாபகம் வச்சுக்கோங்க, நோ டிராபிக் ஃபாஸ்டஸ்ட் ரூட் அப்படின்ற மாதிரி பக்தி யோகா ஃபாஸ்டஸ்ட் ரூட், எஸ்கலேட்டர்ல போடுற மாதிரி. அப்போ அதை தவிர வேற என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அந்த சிம்பிளா சொல்லணும்னா கர்ம யோகா, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தியான யோகா விச் இஸ் ஆல்சோ கால்ட் அஷ்டாங்க யோகா, நெக்ஸ்ட் வந்து ஞான யோகா. இப்போ இதெல்லாம் இருக்கா, அப்ப இதுல என்ன பெஸ்ட் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே கன்ஃபியூஷன் வரும், ரைட். லாஜிக்கலி பார்த்தா ஞான யோகா பெஸ்ட் மாதிரி தோணும், சிலர் கர்ம யோகா பெஸ்டா மாதிரி தோணும், சிலருக்கு வந்து தியான யோகா பெஸ்டா இருக்கும். 2வது இவ்வளவு யோகாக்கள் இருக்கு, இதுல என்ன ஆர்டர்? சரி, இந்த ஆர்டர் எது ஃபாலோ பண்ணா நம்ம பக்தி யோகா அடைய முடியும்? இந்த மாதிரி எல்லாம் எல்லார் மனசுலயுமே இருக்கும். சோ அர்ஜுனரும் இதை கேட்க போறாரு. சோ இங்க இருந்துதான் இந்த ஸ்டோரியே ஸ்டார்ட் ஆகுது. சோ நீங்க பார்த்தோம்னா நம்ம இதுல என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனேனா பக்தி தொண்டை வந்து டாப் மோஸ்ட். பக்தி தொண்டன்றது ஃபர்ஸ்ட்ல இருந்து 7th வர்ஸ் வரைக்கும் பார்க்கலாம். 8ல இருந்து 12 வர்ஸ் என்னன்னா நான் இப்ப சொன்ன வேரியஸ் தொண்டோட டைப்ஸோ வெரைட்டியோ. நான் சொன்னேன் இல்லையா, கிருஷ்ணர் பிளான் ஏ என்னால முடியாது, பிளான் பி, பிளான் சி, பிளான் டி, பிளான் இ, பிளான் எஃப், அதுதான் பார்க்க போறோம். என்ன பிளான்னு உங்களுக்கு இஷ்டம் இருக்கும்னு தெரியும், ஆனா வெயிட் பண்ணுங்க. இப்போ இந்த பிளான்லயே வந்து ஏன் எனக்கு நிறைய பிளான் இருக்கு அப்படின்னா ஒருத்தரோட மனோபாவம், சிச்சுவேஷன் 2மே பொறுத்த வரைக்கும். மனோபாவம்னா இப்ப வந்து 20 மணி நேரம் நான் கிருஷ்ணரை நினைக்க போறேன், நான் ரொம்ப பியூர் டிவோட்டினா அவரோட மனோபாவம் வேற. கிருஷ்ணருக்கு ஸ்பெல்லிங்கே நான் நேத்தா கத்துக்கிட்டேன்னா நம்மளால 24 மணி நேரம் நினைக்க முடியாது. நம்ம வீட்லயே இருந்து பழகிட்டோம், ரைட். எப்ப பாரும் கணவன், மனைவி, குழந்தைகள் அப்படின்னு இருக்கச்சே டக்கு நான் எங்க கிருஷ்ணர் வந்து பார்ட் டைம்ல நான் திங்க் பண்ண முடியும் அப்படின்னா அந்த பாவம் வேற. சோ இந்த மாதிரி ஒருத்தரோட பாவத்துக்கு தகுந்த மாதிரி சொல்யூஷன் தான் 8ல இருந்து 12 கொடுக்க போகுது. சரி, அப்ப கடைசியில 13ல இருந்து 20 எப்படின்னா இப்ப வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து 7 எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. 8ல இருந்து 12 எந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும்ன்றதும் தெரிஞ்சிச்சு. இப்போ இந்த 2 தெரிஞ்சிச்சுன்னா கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்கும், எதை ஃபாலோ பண்ணணும் தெரிஞ்சிச்சு, எப்படியெல்லாம் பண்ணலாம் தெரிஞ்சிச்சுன்னா எதை பிடிச்ச மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்றதுதான் 13 to 20.
இப்ப வந்து ஒருத்தரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும்னா அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். எப்படி அவங்கள மீட் பண்ணலாம் இதா. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க டேட்டிங் வித் கிருஷ்ணான்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்னெல்லாம் கிருஷ்ணருக்கு பிடிக்குமோ எதெல்லாம் பிடிக்காதோ எதெல்லாம் ஈஸியா இம்ப்ரெஸ் பண்ணலாமோன்றது 13ல இருந்து 20. ஒன் ஆஃப் த பெஸ்ட் சாப்டர்ஸ் 12th சாப்டர் அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா, இதுல வந்து கிளியரா கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு, நீங்க என்ன எப்படி பிளான் பண்ணி எப்படி பிடிக்கலாம், ஹவு எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ பேசிக்கலி என்னன்னா, எந்த ஃபார்ம்ல கிருஷ்ணரை வழிபடணும்ன்றது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங். அதுக்கப்புறம் நிறைய டைரக்ட் மெத்தட் இருக்கு, இன்டைரக்ட் மெத்தட் இருக்கு. டைரக்டா இருக்கிற மெத்தட் பக்தி யோகா ஃபாஸ்டஸ்ட். இன்டைரக்டா இருக்கிற மெத்தட் கர்ம யோகா, தியான யோகா, விச் இஸ் ஆல்சோ கால்ட் அஷ்டாங்க யோகா. அதுதான் 6வது சாப்டர்ல பார்த்தோம். அப்புறம் ஞான யோகா. அது நிறைய நம்ம வந்து 13th சாப்டர்ல இருந்து எண்ட் வரைக்கும் பார்க்க போறோம். ஸோ இப்போ இதெல்லாம் இருந்துட்டு ஹவு டு ஐ இம்ப்ரெஸ் கிருஷ்ணா, கிருஷ்ணாவை எப்படி நான் இம்ப்ரெஸ் பண்றேன் அப்படின்றதுதான் மற்ற ஸ்லோகங்கள். அவருக்கு என்ன குணங்கள் பிடிக்கும், நான் எப்படி இருந்தா அவருக்கு பிடிக்க முடியும், நான் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம், இதெல்லாம் டெலீட் பண்ணணும்ன்றதா பார்க்க போறோம். ஸோ 12th சாப்டர் இஸ் பக்தி யோகா அண்ட் இதுல 20 வருஷம் இருக்கு. ஸோ நம்ம இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம சொன்ன ஃபர்ஸ்ட் பகுதி பார்க்கலாம், 1ல இருந்து 7. ஸோ நீங்க எல்லாம் பகவத்கீதா வச்சிருக்கிறவங்க எடுக்கலாம். பக்தி தொண்டு வந்து இருக்கிறதுலே தலை சிறந்தது, நீங்க எதை வச்சு சொல்றாங்க அப்படின்ற ஸ்லோகம் இருக்கு, நீங்க படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க. படிங்க. சாரி மாதாஜி, சின்ன பையன் வந்து பேசிட்டு இருந்தான், அதனாலதான் மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச ஏவம் சதத யுக்தாயே பக்தாஸ்வாம் பர்யுபாசதே ஏசாப்யக்ஷரம் அவ்யக்தம் தேஷாம் கேயோஹ வித்தமாஹ. ஓகே மாதாஜி. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நம்ம எல்லாருக்குமே கன்ஃபியூஷன் இப்போ இல்ல, சின்ன பத்துல இருந்து எல்லாருக்குமே கன்ஃபியூஷன் இருக்கிறதால கேட்டாரு, யாரு வந்து இன்டெலிஜென்ட், ரைட்? அதாவது பிரம்ம ஜோதியை வழிபடுவரா இல்ல உருவத்தை வழிபடுறாங்க? பிரம்ம ஜோதிக்கு இங்க யூஸ் பண்றது அருவம். உருவம்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், ஃபார்ம் அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ நம்ம அர்ஜுனர் என்ன கேட்கிறாருன்றத நம்ம பார்க்கிறோம். பக்தி தொண்டோட பக்தி தொண்டு தலை சிறந்ததுன்றத நம்ம பார்த்துட்டோம். சோ அவருக்கு என்ன டவுட், அதாவது அருவ பிரம்மனை ரெண்டுமே ஒண்ணுதான், இல்ல பக்தியா நம்ம வந்து கிருஷ்ணர் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரைட்? இது ஃபர்ஸ்ட் ஹாஃப், ரைட்? அருவத்தை வழிபடுறவங்களோட பாதை என்ன, இது ஒண்ணு. ரெண்டாவது பக்தர்களோட சிச்சுவேஷன் என்ன நடக்குது, அப்புறம் கிருஷ்ணர்கள் வந்துன்னா என்ன பண்ண போறாரு இவங்க 2 பேருக்கும், ரைட்? எப்படி விடுவிக்க போறாங்க? ஃபர்ஸ்ட் வந்து அருவத்தை விரிக்கிறவருக்கு அவர் எப்படி விடுவிப்பாரு, பக்தர்களுக்கு என்ன பாதை அவர் எப்படி விடுவிப்பார்? ஸோ பேசிக்கலி 2 கேட்டகரியுமே அவர் பண்ணணுமா? ஆமா, ஏன்னா பக்தி யோகா புத்தி யோகான்றது டைரக்ட், ரைட்? அப்போ வந்து இன்டைரக்டா பண்ணாலும் அவர் சொல்யூஷன் கொடுக்கணும் இல்லையா? சோ அதனால அர்ஜுனர் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அர்ஜுனரோட கேள்வி யாரு, ஹூ இஸ் மோஸ்ட் அப்ரோப்ரியேட், பிரம்ம ஜோதியை வழிபடுவாரா, அருவ பிரம்மதை வழிபடுவாரா, உருவத்தை வழிபடுவாரா அப்படின்றா இதோட சாரம். ஃபர்ஸ்ட் கேள்விதான். பதில் இப்போ கிருஷ்ணர் கொடுக்க போறாரு. பதில் கிருஷ்ணர் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பிக்சர் உங்களுக்கு தெரியுது இல்லையா, மோஸ்ட் பியூட்டிஃபுல் பிக்சர். இது யார், எந்த கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லுங்க. எந்த கிருஷ்ணர் இவர்? எந்த இஸ்கான் கேக்குறீங்களா மாதாஜி? இஸ்கான், கரெக்ட் கரெக்ட். மாயாப்பூர் இஸ்கான் கிருஷ்ணன். ஹரிபோல், எஸ், மாயாப்பூர் இஸ்கான். இந்த இஸ்கான் வந்து அவ்வளவு பெருசு. அவங்க பாருங்க, லிட்டரலி வந்து மேல தொங்கிட்டு தான் ட்ரெஸ் பண்ண முடியும். ஏன்னா 10 feet 9 to 10 feet ஹைட், கண்ணுக்குள்ளா காட்சி. அதனால யாராவது இது வரைக்கும் போலன்னா கண்டிப்பா போங்க, சரிங்களா? எஸ், இப்போ 12.2 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச மையா வேஷ்ய மனோயே மாம் நித்ய யுக்தா உபாசதே ஷரத்யா பரயோபேதாஷ் தே மே யுக்தமா மதஹ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார்,
தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வந்து அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய உடல், ரைட்? அப்படின்னா என்ன, உருவத்தை வழிபடுவார், ரைட்? அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க மனதை, மைண்ட வந்து என்னோட உருவத்துல போக்கஸ் பண்ணிட்டு எப்பவுமே என்னை கும்பிட்டுட்டு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா வந்து அவங்கதான் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சோ இப்ப வந்து ஆன்சர் சொல்லிட்டார் அவரு. அப்போனா கிருஷ்ணரை வந்து எப்படி இம்ப்ரெஸ் பண்ண முடியும்? இம்ப்ரெஸ் இல்ல, அவர் எப்படி ஈஸியா பார்க்க முடியும் அப்படின்னா, நித்திய யுக்தா உபாசத்தை, அதனா எப்பம் பாரும் பக்தியில் ஈடுபடணும். ஓகே, இது வந்து நெக்ஸ்ட் இப்போ இது வந்து அதுவும் இல்லாம நம்பிக்கையோட பண்ணணும், ரைட்? ஓகே. ரெண்டாவது ட்ரஸ்ட் இருக்கணும். பரியோபாஷத்தை அப்படின்னா கான்பிடென்ஸா. மூணாவது வந்து யுக்ததமா அப்படின்னா யுக்ததமான நம்ம வந்து யுக்தா அப்படின்னா யுஜ்ன்ற வார்த்தை விச் ஆல்சோ மீன்ஸ் யோகா. இதோட அர்த்தம் என்னன்னா கிருஷ்ணரோட கனெக்ட் பண்றதுன்னு அர்த்தம். அப்படி பண்ணணும். இதெல்லாம் யார் பண்ணுவாங்க மாதாஜி? ஏதோ இன்னைக்கு கிளாஸ் எடுக்கிறீங்கன்னா நீங்க சொன்னது கரெக்ட். இதெல்லாம் நம்ம பண்ணாததால இதெல்லாம் டூ மச்சா தெரியுது. ஆனா தூய பக்தர்கள் இதெல்லாம் பண்றாங்க. சோ பேசிக்கலி என்ன அப்படின்னா, அவங்க எப்பவுமே அவங்க கிருஷ்ணரை நினைக்கிறாரு. அதுவும் வந்து நம்பிக்கையோட ஆல்வேஸ் 24/7 பாசிட்டிவா நினைக்கிறாங்க. அண்ட் அதுதான் அவங்க செய்யும் யோகம் அப்படின்னு. அருவத்துக்கும் பக்தருக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்றத பார்க்க போறோம். இது வந்து கம்பேரிசன், ரைட்? மாதாஜி ஸ்கிரீன் யாராவது படிங்க. 61 லெஃப்ட் ரைட்னு சொல்லி பாஸ் பண்ணுங்க. படிக்கிற மாதாஜி. அருவவாதி அருவத்தின் மீது தியானம், புலன்களை கட்டுப்படுத்துதல். அருவத் மீது தியானம். நெக்ஸ்ட் பக்தர். சரிங்க மாதாஜி. அருவவாதி பக்தர் ஃபர்ஸ்ட் நம்பர். அருவத்தின் மீது தியானம், விக்கிரகத்தின் மீது தியானம். ஒன் செகண்ட். இப்போ அருவத்தின் மீது தியானம் அப்படி ஒன் செகண்ட் மாதாஜி, ஒன்னு நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க படிங்க. அருவத்தின் மீது தியானம்னா லைட் மேல. இப்ப வந்து நம்ம ஜபமாலை கொடுத்து நம்ம மங்களார்த்திக்கு விக்கிரகத்துக்கு முன்னாடி உட்கார வச்சு நம்மள சாண்ட் பண்ணனாலே நம்ம மைண்ட் எங்கெங்கயோ போகுது. இதுவே நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போயிட்டு நீங்க வந்து அப்படியே கண்ணு முன்னாடி லைட்டை இமேஜின் பண்ணிக்கோங்க, அதுதான் பிரம்மஜோதி, கிருஷ்ணனோட பிரம்மஜோதி. நீங்க பண்ணுங்க அப்படின்னா நீங்க பாப்பீங்க. இப்படி பார்த்துட்டு வந்து மாதாஜி என்ன மாதாஜி இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்வீங்க. இப்ப நான் உங்க வீட்லயே ஒரு கேள்வி கேட்கிறேன், எத்தனை பேர் மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா டக்குன்னு சொல்வீங்க. எத்தனை டியூப்லைட் இருக்குன்னு கேட்டீங்கன்னா நான் கூட இப்ப நீ போய் எப்படி திரும்பி பார்த்துதான் சொல்ல முடியும். ஏன்னா அருவம்ன்றதுக்கு உருவம் இல்லை. உருவம் இல்லாத ஒன்ன வந்து நம்ம ரொம்ப நேரம் திங்க் பண்ண முடியாது, ஏன்னா ரிலேட் பண்ண முடியாது. சோ ஃபர்ஸ்ட் வந்து அருவத்தின் மேல் தியானம் வந்து ரொம்ப கஷ்டம். உருவத்தின் மேல் தியானம் தான் ஜென்ரலா முடியும். எப்பவுமே நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க அருவம் அப்படின்னா லைட் எவ்வளவு நேரம் இமேஜின் பண்ண முடியும். அதுவே உருவமான கிருஷ்ணரை இமேஜின் பண்ணுங்கன்னா கண்ணை பார்ப்பீங்க, கியூட்டா இருக்கு அவர் காதுன்னுவீங்க, அவர் கை ரொம்ப அழகா இருக்கு, ஏதாவது ஒண்ணு வந்துட்டே இருக்கும். அதுதான் டிஃபரன்ஸ் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்த பாயிண்ட் வந்து புலன்களை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு மாதாஜி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ புலன்களை கட்டுப்படுத்துதல் அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா டோன்ட் டூ அப்படின்னா செய்வாங்க. இப்போ எல்லாருமே இது ஒரு சின்னப்ப உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, குரங்கு கதை ஞாபகம் இருக்கா? சின்னப்ப வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ மருந்து நாங்க வந்து தண்ணிக்கு மாத்திக்கிட்டோம். பட் ஐ திங்க் ஒரிஜினல் ஸ்டோரி வந்து மருந்து. தண்ணி குடிக்கிறச்சே உண்டி நீ வந்து குரங்கு குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ என்னன்னா தண்ணி குடிக்கிறச்சேதான் அந்த குரங்கு ஞாபகம் வரும். அப்பனா என்ன, எது செய்யக்கூடாதுன்றமோ மனம் அதைதான் சென்று செய்யும். அதனால புலங்கனை கட்டுப்படுத்துறது ஆகிற விஷயமே இல்லை. அப்போ என்ன பண்ண முடியும் மாதாஜி? பக்தர்கள் ஒண்டி கட்டுப்படுத்த மாட்டாங்கன்னா கட்டுப்படுத்த மாட்டாங்க. ஓ, அப்ப என்ன சொல்றீங்க, அவங்க இஷ்டப்படி பண்ணலாமானா இல்ல. அவங்களும் டிஃபரன்ஸ் என்னன்னா, இவங்க வந்து கஷ்டப்பட்டு புலன்களை கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க. பக்தர்கள் வந்து இஷ்டப்பட்டு புலன்களை கிருஷ்ணர்கிட்ட செலுத்த பாக்குறாங்க. எப்படி அப்படின்னா, எனக்கு போர் அடிக்குதுப்பா, நான் நடக்கணும்ப்பா, எனக்கு செம்ம போர் அடிக்குது, நடக்கணும், நடமா, கட்டுப்படுத்தாத, போ, கோயிலுக்கு போ. சோ போவாங்க. சார் நான் வந்து போன் பண்ணி நான் ஒரு 1/2 மணி நேரம் வந்து பத்மா மாதாஜிக்கும் பகவதா மாதாஜிக்கும் கால்ல ரொம்ப போர் அடிச்சுப்பா, ஒரு 1/2 மணி நேரம் நான் கான்ஃபரன்ஸ் கால்ல பேச போறேன் அப்படின்னா தாராளமா பேசுங்க. இப்போ என்ன பேசுவேன்?
நார்மலா எனக்கு கதையே இல்லை வச்சுக்கோங்களேன், நான் வந்து 2 விஷயம் பேசுவேன். மாதாஜி உங்க ஹஸ்பண்ட் எப்படி இருக்காங்கன்னு, இல்லைன்னா என் ஹஸ்பண்ட் பேஸ்ட்ன்னு பேசுவேன். இது 2 தான் பேசிக்கலி. பிரஜல்பா அப்படி என்னமோ இதுதான் பண்ணுவோம். சரி இதெல்லாம் பண்ண மாட்டோம்னா, மாதாஜி நாங்கெல்லாம் உங்களை மாதிரி இல்ல, நாங்கெல்லாம் ரொம்ப அப்படியே டிவைன். நாங்கெல்லாம் எப்படி சொல்றீங்க, எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து நாங்க வந்து ரொம்ப ரொம்ப ஹை ஸ்டாண்டர்ட்ல வச்சிருக்கோம். அதனால நீங்க நினைக்கிறவாங்க நாங்க பிரஜல்பா எங்க ஹஸ்பண்ட் பத்தி பண்ண மாட்டோம், ஆனா நாங்க பக்கத்து வீட்டுக்காரங்களை பத்தி திட்டுவோம் அப்படின்வீங்க. இதுவும் பிரஜல்பா. அப்போ நான் என்ன பண்ணலாம், எனக்கு 1/2 மணி நேரம் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, கிருஷ்ணரை பத்தி பேசுங்க. இவங்க நிச்சயமா ஆக்சுவலா 3 பேர் பேசிட்டு இருந்தோம், இந்த 2 குரூப் கிளப் பண்றதெல்லாம். இப்போ வந்து என்ன ஆகுது, இதுவும் பிரஜல்பா தான். கிருஷ்ணரை பத்தி பேசிட்டு இருக்கோம், என்னடா கிருஷ்ணர் கதையெல்லாம் பேசணும் அப்படின்னா இது உண்டி கரெக்டா அப்படின்னா, அந்த பிரஜல்பா பக்தியில் வரும். சோ பிரஜல்பா பண்றதும் நம்மளோட பிராக்டிஸ் தான், ஆனா கதை பேசுறதும் நம்மளோட இஷ்டம். ஆனா கிருஷ்ணரை சென்டர்ல வச்சு போனா அது பக்தி. இல்லைன்னா நம்ம வந்து இங்க கட்டுப்படுத்தவே முடியாது புலன்களை அப்படின்றத நம்ம பாக்குறோம். 3வது பாயிண்ட் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராச்சும் படிங்க மாதாஜி. அருவவாதி பக்தர் அப்படின்ட்டு படிங்க மாதாஜி யாராச்சும். இதை நீங்க முடிச்சிடுங்க மாதாஜி, கன்ஃபியூஸ்டா இருக்கும். தேர்ட் அருவவாதி உபனிஷத்தின் மூலம் பிரம்மனை புரிந்து கொள்ளுதல், சமஸ்கிருதம் கற்றல், எல்லையற்ற உணர்வு. பக்தர் நவவித பக்தியை பயிற்சி செய்வதன் மூலம் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளுதல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, வேதங்களை படிப்பாங்க, ரைட்? அவங்க வந்து எப்படின்னா, அவங்க வந்து அவங்களோட ஓன் இன்டெலிஜென்ஸ், சொந்த முயற்சினால அவங்க பண்றது வந்து என்னெல்லாம் வேதங்களை கத்துப்பாங்க. ரிக்வேதா நம்ம சொல்றது வந்து, ஐயோ மாதாஜி நீங்க பகவத்கீதா பாகவதம்னா இல்ல இல்ல, நான் சொல்றது எல்லா உபநிஷத்துக்களையும் நல்லா கத்துக்கிட்டு அந்த ஃபீலிங் ரைட் கொண்டு வரது அவங்க அப்படிதான் பண்ண முடியுமே தவிர டக்குன்னு அவங்களால பண்ண முடியாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நவகிரக பத்தி, அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், வந்தனம், தாஸ்யம் தெரியும் இல்லையா? தெரியுமா? தெரியுமா தெரியாதா? ஓகே, அது வரப்போகுது. இந்த சாப்டர்லயே வரும். ஆத்ம நிவேதனம்ன்றது கடைசியா வரும். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தாஸ்யம், அதுக்கப்புறம் சாக்கியம் அப்படின்றதெல்லாம் வரும். இது வந்து நமக்கு இந்த 9 டைப்ஸ் ஆஃப் பக்தி. அதாவது நான் ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை, என்னன்றத அங்க பாக்குறோம், அப்போ பார்க்கலாம். இது ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா நம்ம வந்து கட்டுப்படுத்துறதுன்றதே கஷ்டம், ப்ராசஸும் கஷ்டம். சிலதெல்லாம் வந்து நான் கத்துக்கணும், சிலது வந்து நான் போய் அஷ்டாங்க யோகான்றது பாத்தீங்கன்னா 6th சாப்டர் படிச்சாலே எனக்கு ரொம்ப வருடம். 6th சாப்டர்னாலே அலர்ஜி, கிளாஸ் கேட்கறதுக்கும் அலர்ஜி, எடுக்கிறதுக்கும் அலர்ஜி. பாகவதம் படிச்ச அப்புறம் இப்போ ரிலேட் பண்ணிட்டு எடுக்கிறேன். ஸோ அதனால வந்து ரொம்ப கஷ்டமான ஒண்ணுது தியரி. அப்போ வந்து நடைமுறையில எவ்வளவு கஷ்டமானது அப்படின்னு தெரியும், ரைட்? இப்ப வந்து இவங்களுக்கு மெயின் ப்ராப்ளம் என்னன்னா, ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஈஸி. ஒரு அம்மா குழந்தைக்கு ஏன் ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு அம்மா, நீங்க எல்லாம் வந்து அம்மா அப்பாவா இருக்கீங்க, ரைட்? உங்க வீட்டுல உங்களோட குழந்தை உங்களுக்கு பிடிக்குமா, இல்ல ரொம்ப மதிப்பான உங்களோட வீட்டுல இருக்கிற ஒரு லைட்டோ டியூப் லைட்டோ உங்களுக்கு பிடிக்குமா? உயிர் உள்ளவங்களதான் பிடிக்கும் மாதாஜி. குழந்தை தானே பிடிக்கும் மாதாஜி. குழந்தைய பிடிக்கும், உயிருள்ள. ஏன்னா குழந்தை மீனா எதுக்கு சொல்றோம்னா, ரிலேஷன்ஷிப் இருக்கு, உங்களுக்கு சம்பந்தம் இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் அருவத்தை இருக்கிறவங்களுக்கு சம்பந்தமே இல்லை, ரிலேஷன்ஷிப் இல்லை. இப்போ அர்ஜுனருக்கு இருக்கான்னா, ஆமா அர்ஜுனர் ஃப்ரெண்டு, எல்லாருக்குமே இருக்கு, ரைட்? சாந்த ரசத்துல இருக்கிற பசு கூட இருக்கு, ரைட்? அதுதான் உறவு. அதனால அது ரொம்ப முக்கியம். 2வது, நம்மளே சொந்த முயற்சியில பண்ண போறோம். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம முயற்சி இல்ல, கிருஷ்ணரோட முயற்சி. இது வந்து எதோட எக்ஸாம்பிள் ஒப்பிடுறாங்க அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா பூனைக்கும் குரங்குக்கும், குரங்கு வந்து தானே பிடிச்சுக்கும் அம்மாவை, பிடிப்பு இடிந்து இருந்தாலும் ரிஸ்க் ஜாஸ்தி. ஆனா பூனை வந்து அது அம்மா குழந்தைய தூக்கிட்டு போகுமா. சோ பக்தர்கள் வந்து எப்படின்னா, இது கிருஷ்ணர் தூக்கி வச்சுப்பாரு. இப்போ நம்ம பிடிச்சுக்கிட்டா கூட கிருஷ்ணரை விட்டுருப்போம், ஏன்னா சில தடவை கிருஷ்ணரை நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். அதுதான் இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் அப்படின்னு. இப்ப வந்து என்ன ஆகுது அப்படின்றத லாஸ்ட் லைன் ஒண்டி படிங்க, மத்ததெல்லாம் நான் சொல்லிட்டேன். மாதாஜி யாராவது படிங்க. நீங்க படிச்சிருங்களேன் லாஸ்ட். படிக்கிறீங்களா அஸ்வின் பிரபுஜி? மாதாஜி லாஸ்ட் லைன் நீங்க படிச்சிடுங்களேன். ஓகே மாதாஜி. அருவவாதி முழுமையற்ற உணர்தல். லாஸ்ட் லைன் லாஸ்ட் லைன் தான் மாதாஜி, எனக்கு இதுதான். ஓகே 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 ஓகே. சத் சித் பக்தர் முழுமையான உணர்தல், சத் சித் ஆனந்த விக்கிரகம். ஹரே கிருஷ்ணா. சொன்னா இப்ப வந்து அருவத்தை பாக்குறவங்க வந்து சத்து ஒண்டிதான் வரும். சத் அப்படின்னா எட்டர்னல், ரைட்? நிரந்தரமானதுன்னு. சித்து எப்ப வரும்னா, நம்ம வந்து பரமாத்மாவை கொண்டு போச்சு நாலேஜும் ஆட் ஆகும். சோ சத்தன் சித்து ஒண்டிதான் இருக்கும். ஆனந்தம்ன்றது விக்கிர வழிகாட்டுது. சோ சச்சிதானந்தா நம்ம பாக்குறோம் இல்லையா, அது அதுல ஒண்டிதான் இருக்கும்ன்றத நம்ம பார்க்க போறோம்.
சோ எவ்வளவு கஷ்டமானதா இருந்தாலும் ஏன் ஈஸியா இருக்குன்னா அதோட சாவி நம்ம கையில இருக்கிற மாதிரி கிருஷ்ணர் வந்து அந்த சாவியை கொடுத்துடுறாரு பக்தியில. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன், நம்ம நவவித பக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா 9 ப்ராசஸஸ். விதி அப்படின்னா விதிகள்னா ப்ராசஸ், எப்படின்னா சொல்லப்பட்ட விதத்துல அன்றது. ஏன் சொல்றேன்னா ஸ்ரவணம் அப்படின்னு சொல்றோம், இதுதான் ஃபர்ஸ்ட், ரைட்? ஸ்ரவணம்னா கேட்கறது. இது வந்து யாருக்கு அப்ளிகபிள்னா பாகவத விதி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கேட்கறது வந்து யார் வேணா எங்க வேணா பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வந்து கீர்த்தனம். கீர்த்தனம்னா பாடுறது ஒண்டி அர்த்தம் இல்ல. கீர்த்தனம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் இப்ப கிளாஸ் எடுக்கிறதுக்கும் கீர்த்தனம். பாடுறதுதான் கீர்த்தனம்னா அப்படியே ஓடி போயிடுவேன். ஏன்னா என் வாய்ஸே நல்லா இருக்காது, நான் எப்படிதான் பாடுவேன் அப்படின்னு நினைப்பேன். ஆனா நான் சொல்ற கிளாஸும் கீர்த்தனம். எப்படி மாதாஜி அப்படின்னு நீங்க கழுத மாதிரி வாய்ஸ் வச்சுட்டு நீங்க வந்து இதை வேற கீர்த்தனம் பண்றீங்களான்னா அது வேற. நம்ம காது வந்து பௌதிகமானதால நம்ம வந்து வாய்ஸ் எப்படி இருக்குன்றதுல ஃபோக்கஸ் இருக்கு. ஆனா கிருஷ்ணருக்கு அவரை பத்தி பேசினா அது ஸ்வீட். இது நம்மளுக்கு கூட அப்ளிகபிள். யாராவது வந்து நம்ம பசங்களை பத்தி வந்து ஆஹா எவ்வளவு ஸ்மார்ட் தெரியுமா அப்படின்னா நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். 5 நிமிஷம் இல்ல 1/2 மணி நேரம் கூட, ஹோல் டே கூட கேட்போம். அதே மாதிரி கிருஷ்ணரை பத்தி பேசுறது பேச்சே அவருக்கு பாட்டு மாதிரி கேக்குதான். நம்ம வாய்ஸ் எல்லாம் அவருக்கு கேர் இல்லை அப்படின்னு. ஸ்மரணம் அப்படின்றது நினைச்சு பாக்குறது, ரைட்? மனசுல கொண்டு வர்றது. இந்த 3மே வந்து பாகவத விதி அப்படின்னு சொல்லுவோம். பாகவத விதி அப்படின்னா என்னன்னா ரூல்ஸ் ரெகுலேஷன் இல்ல. இப்போ வந்து நான் காலையில தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே பாகவதம் கிளாஸ் கேட்கலாமா இல்ல குளிச்சுட்டு தான் கேட்கணுமா? நீங்க சொல்லுங்க. பாகவதம் கிளாஸ் கேட்கலாம். கேட்கலாம், வெரி நைஸ். பெட்ல படுத்துக்கிட்டே நான் கேட்கலாமா இல்ல எந்திரிச்சு உட்காரணுமா? உட்கார்ந்துட்டு கேட்கணும், மரியாதையா. பெட்ல படுத்துக்கிட்டே கேட்டாலும் தப்புல வராது. ஆனா நம்ம படுத்துட்டே தூங்கிட்டோம்னா நம்மளோட நிலைமையில நம்ம தூங்கிடும். அதனால வந்து பாகவத விதி பொறுத்த வரைக்கும் வந்து ரூல்ஸே இல்ல. குளிக்காம கேட்கலாம், படுத்துட்டு கேட்கலாம். ஆனா அதுக்குன்னு நான் சொன்னேன்னு படுத்துட்டு கேட்காதீங்க, உட்காருங்க. சோ சோ அதனால இதெல்லாம் வந்து ரூல்ஸ் நாட் கவர்ன். அதே மாதிரி கீர்த்தனம் வந்து எடுத்தீங்கன்னா, இப்ப நான் வந்து மாதாஜி நீங்க சொன்னீங்கன்னா நானும் உட்காந்துதான் கிளாஸ் எடுக்கலாம். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா கால் கீழே வச்சிருக்கேன். ஒரு தடவை கால் உடஞ்ச அப்புறம் பாத்தீங்கன்னா நான் கிளாஸ் எடுக்கிறச்சே இப்படி எடுப்பேன், காலை மேல வச்சுட்டு தான் எடுப்பேன். இப்ப வந்து நீங்க கேட்பீங்க மாதாஜி அப்ப வந்து இது வந்து எக்ஸெப்ஷன் தானே? எக்ஸெப்ஷன். இப்ப எனக்கு போர் அடிச்சா கூட நான் கால் வந்து நீட்டிட்டு நான் கிளாஸ் எடுக்கலாம். ஏன்னா இதுக்கும் ரூல் இல்லை. ஆனா ஒரு மரியாதைக்கோசரம் நம்ம பண்றது இல்ல. ஓகே. நெக்ஸ்ட் வந்து ஸ்மரணம் அப்படின்றது நினைக்கிறது. நான் மிடில் ஆஃப் த நைட் 2 மணிக்கு எந்திரிச்சா கூட நான் திங்க் பண்ணலாம், ஐ கிருஷ்ணா இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பேன், நீ ஏன் தூங்கிட்டு இருக்க, எந்திரிச்சுடு, எனக்கு போர் அடிக்குது, எனக்கு தூக்கம் வரல. தப்பே இல்லை, அதுவும் பக்தி தான். மாதாஜி என்ன மாதாஜி சும்மா தூக்கிட்டு வேற வேலை வெட்டி இல்ல, நீங்க ஏதோ நினைச்சிட்டு அதை போய் பக்தி என்றீங்கன்னா அதுவும் பக்தி தான். இந்த 3மே வந்து எதுல வருதுன்னா பாகவத விதி. அதனாலதான் சாண்டிங்கு, நம்ம வந்து பாகவதம் படிக்கிறது, பகவத்கீதா படிக்கிறது எல்லாமே பாகவத விதி. அந்த பாகவத விதியில வந்து சேர்ந்து பாத்தீங்கன்னா நியமங்கள் இல்லை. நியமங்கள் இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதனாலதான் பாத்தீங்கன்னா ஃபேமிலியில இறப்போ இல்ல குழந்தை பிறந்தாலும் நம்ம இந்த 3 கண்டினியூ பண்ணலாம், எங்க வேணா பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து அர்ச்சனை, ரைட்? அர்ச்சனை பண்றதெல்லாம் இங்க இருந்து விக்கிரக வழிபாடு, அதான் விக்கிரக பொம்மை வருது. விக்கிரகத்துக்கு பண்றது அர்ச்சனை உங்க எல்லாருக்குமே தெரியும். அர்ச்சனை பண்றது டெய்லி நீங்களும் பண்றீங்க, அதனாலதான் அர்ச்ச விக்கிரகான்ற பேரும் வருது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சேவை, ரைட்? வாட் பண்றீங்கன்னா பாத சேவனம் அப்படின்னுவீங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் லக்ஷ்மியை சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து பாத சேவைன்னா நம்ம கிருஷ்ணர் காலை எங்க மாதாஜி நான் விடுறது, அதுவும் நான் கோயில் போனா கூட என்னை வந்து கோயில் எல்லாம் டச் பண்ண கூட விட மாட்டாங்க. எங்க வீட்டுல இருக்கிற கிருஷ்ணரோட கால் இவ்வளவு உண்டு அப்படின்னா பாத சேவைன்றது நிறைய கேட்டகரிஸ் வரும். கோயிலுக்கு போறதும் பாத சேவை, துளசியை சுத்தி வர்றதும் பாத சேவை. சோ அதனால பாதை சேவை அப்படின்றது கிருஷ்ணருக்கு ஆள் டைரக்டா வைக்கணும்ன்ற, நம்ம நடந்து பாதையில செஞ்சாலும் அதுவும் பாத சேவை அப்படின்றது வரும். இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம இங்க இருந்து வந்து விக்கிரக வழிபாடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தாசியம், இதுதான் நம்மளோட பாவமா இருக்கணும்னு. 5க்கு அப்புறம் 6 வரும். இது வந்து என்னன்னா வந்தனம். வந்தனம் அப்படின்னா பிரேயர்ஸ் ஆஃபர் பண்றது, ஸ்லோகங்கள் இதெல்லாம் கத்துக்கிட்டு ஆண்டவனுக்கு சொல்றது. வேதங்களை கட்டுக்கிறதுன்னு சொல்ல ஸ்லோகம். இப்ப நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுவோம், டக்கு டக்கு டக்குன்னு பெல்லு, இப்ப வாயில வந்து சொல்லிட்டே பண்ணுவோம் இல்ல, ஸ்ரீராகவம் தசதானம் அஜ பிரணயம், அது இல்ல ஏதாவது ஸ்லோகம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஜென்மாதஸ்ய ஏதோ நயாது தரதஸ், இப்படி ஏதாவது நான் சொல்லிட்டே இருக்கேன், ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பாத்தீங்கன்னா வந்தனத்துல வரும் அப்படின்னு. இதுக்கப்புறம் இன்னொன்னு இருக்கு, என்னன்னா தாசியம். எக்ஸாம்பிள் ஆஃப் தாசியா, யார் வந்து தாசியம் சேவகன் அப்படி எக்ஸலன்ட் சேவகன் சொல்ல முடியும் உங்களால? அந்த மாதிரி தானே மாதாஜி. ஹனுமன். அனுமான பீட்டே பண்ண முடியாது, ரைட்? பட் அனுமான் உண்டியானா இல்ல நிறைய பேர் இப்ப வந்து அனுமான நம்ம ரோல் மாடலா எடுத்துட்டு நம்மளும் தாசிய பாவல கிருஷ்ணரை சர்வ் பண்ணணும்
அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரி, ஓகே மாதாஜி, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நாங்க சர்வ் பண்ணிட்டா போச்சு அப்படின்னீங்க. பண்ணிட்டா போச்சு, அது வரைக்கும் இல்ல. நம்ம எந்த பாவத்துல இருந்தாலும் தாசிய பாவம்ன்றது உள்ளடங்கும். ஒரு அம்மாவிலையும் தாசிய பாவம், ஏன்னா அம்மா வந்து சமைச்சு வைக்கிறாங்க, சின்ன குழந்தையா இருக்கா பால் கொடுக்குறாங்க, சோ சேவை செய்யறாங்க. இப்படிதான் கிருஷ்ணரை லவ் பண்ண முடியும். கிருஷ்ணா ஐ லவ் யூ, நான் ஸ்மரணத்துல படுத்துக்கிட்டே லவ் யூ லவ் யூனா கிருஷ்ணர். குழந்தைய எடுத்துக்கோங்க, கிருஷ்ணரை விடுங்க. குழந்தைகிட்ட வந்து ஏ ஐ லவ் யூ திங்க் பண்ணிட்டு ஐ லவ் யூ, அம்மா பசிக்குதுமா பால் குடுமா சாப்பாடு குடுமான்னு நீ லவ் எல்லாம் நீயே வச்சுக்கோ. அதே மாதிரி நம்மளும் கிருஷ்ணா ஐ லவ் யூன்னு ஸ்மரணத்துல பண்ணலாம். எப்பவாவது ஸ்மரணத்துல இருந்தோம்னா எனக்கு சாப்பாடு கூடன்ற மாதிரி எப்படி குழந்தை கேக்குதோ அதே மாதிரி கிருஷ்ணர் என்னன்னா இவ சொல்லிட்டே இருக்கான்னு நினைப்பார். நம்ம சேவை செய்யறது மூலியம் தான் நம்ம பிரியமையை தெரிய விட முடியும். அடுத்தது பார்த்தா சாக்கியம். சக்கியம்ன்றது வந்து எக்ஸாம்பிள் யாரு? ஃப்ரெண்ட்ஷிப். அர்ஜுனர் மாதாஜி, குச்சேலர் அர்ஜுனர், அர்ஜுனன், ஹரே கிருஷ்ணா. எல்லாமே உங்களை பீட் அடிக்க முடியாது. இப்ப வந்து சுதாமா, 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 கிருஷ்ணர் சுதாமா. சுதாமா, சுதாமா, குஷேலர் 2 பேருமே ஒண்ணு. பட் வெரி நைஸ். இப்போ இந்த சாக்கியம்ன்றது நம்மளுக்கு சம்பந்தமே இல்லை. இது ராகானுகா பக்தி. இதெல்லாம் ப்ராசஸ் ஆயிட்டு ஹை லெவலுக்கு வந்தா நம்ம வந்து சாக்கியத்துக்கு வரும். நீங்க நவவித பக்தி சொன்னீங்க, இன்னைக்கே நான் கிருஷ்ணரை ஃப்ரெண்டா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அந்த லெவல்ல இல்ல, உணர்தலும் இல்ல, எடுக்கவும் முடியாது. சோ ஃபைனா பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம், இதுக்கு யார் எக்ஸாம்பிளா சொல்வீங்க? அம்பரீஷ் மகாராஜ். அம்பரீஷ் மகாராஜ் ஆத்ம நிவேதனம் எல்லா விதத்திலுமே அவர் வந்து சேவை செஞ்சிருக்காரு. ஸ்ரவணத்துக்கு எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜ். பரீட்சித் வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள், ஏன்னா கேட்டாரு. கீர்த்தனத்துக்கு சுகதேவ கோசாமி. எக்ஸலண்ட். கீர்த்தனம் சுகதேவ் கோஸ்வாமி, ஏன்னா அவர் தான் சொன்னார், கேட்கறதுக்கு இவர், சொன்னதுக்கு அவர். அண்ட் ஸ்மரணம் பிரகலாத் மகாராஜ். பிரகலாத். எக்ஸலண்ட். பிரகலாத், ஏன்னா குழந்தையா இருந்து வேற ஃபார்மே இல்ல, அக்ஷபிக்ரா இல்ல, கேட்டதுதான். சோ அவர் எப்பவுமே 24/7 நினைச்சிட்டு இருந்தாரு. அர்ச்சனா அர்ச்சனம் யாரு? பிரித்து மகாராஜ். வெரி நைஸ். அர்ச்சனம் வந்து பிரித்து மகாராஜ் அர்ச்சனா வழிபாடு. இந்த 9ல ஏதாவது ஒண்ணு பண்ணா கூட கிரேட் தான். எல்லாமே பண்ணணும்ல, 1 பண்ணலாம் இல்ல 2 3 பண்ணலாம். ஆனா நம்ம எல்லாமே பண்ண ட்ரை பண்ணுவோம். அப்பதான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் பண்றது பெர்ஃபெக்ஷன் அடையும் அப்படின்றது. ஏன்னா ஒரே ஒண்ணு பண்ணி பெர்ஃபெக்ஷன் அடைந்தவது ஸ்ரவணம் முண்டி பண்ணி பெர்ஃபெக்ஷன் அடைஞ்சாரு. நெக்ஸ்ட் வந்தனம் அக்ரூரர் மாதாஜி. அக்ரூரர். வெரி நைஸ். அக்ரூரர். தாசியம் சாக்கியம் நீங்க சொல்லிட்டீங்க, மத்த 3ம் முடிஞ்சிச்சு அப்படின்றத பாக்குறோம். அதுதான் இங்க வந்து நம்ம இங்க கொடுத்திருக்கிறது. ரைட், கேக்குதல். ஒரே ஒரு செகண்ட். ஓகே, இதுல யாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம், இது முடிச்சிட்டோம். ஒண்ணு பாத சேவனம்ல யார் எக்ஸாம்பிளா கொடுப்பீங்க? தாயார் தான் மாதாஜி, மகாலட்சுமி தாயார். எக்ஸலண்ட். மகாலட்சுமி தாயார் தான் எக்ஸலண்ட் எக்ஸாம்பிள். ஏன்னா பாத சேவனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்ப வந்து பக்குவம் எப்படி அடைய முடியும் அப்படின்ற கான்செப்ட். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டாரு? அருவமா இல்ல உருவமா? இல்ல, அருவம் பண்ணாதீங்க, உருவம் பண்ணுங்க. ஏன் பண்ணணும் உருவம்னா அவர் நிறைய ரீசன் இப்ப சொல்றாரு. இப்போ அர்ஜுனர் கேட்க போறாரு, ஓகேப்பா அதுக்கப்புறம் வரும், ஆனா ஒருவேளை அருவத்தை பண்ணனா ரைட். இப்ப வந்து நான் வந்து அருவத்தை பண்ணாலும் யோகா ரைட், அப்பவும் என்னால மைண்ட் வந்து ட்ரை பண்றேன் நான் ஸ்டாப் பண்றதுக்கு ரைட். அதனால வந்து என்ன அது கரெக்டா தப்பா? லைஃப் வந்து என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து அன்கான்சியஸா கிருஷ்ணா கான்சியஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்றீங்க. பட் எல்லாம் பிளாங்க் பண்ண முடியும் என்னால, எனக்கு நான் அவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு பேசினா இவர் என்ன ஆன்சர் கொடுக்குறாருன்றத நம்ம பார்க்கலாம். படிங்க மாதாஜி 3 and 4. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஏத்வக்ஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ரகம் அச்சிந்த்யம் ச கூடஸ்தம் அச்சலம் த்ருவம் சந்நியம் ஏந்திரியக்ராமம் சர்வத்ர சமபுத்தயः தே ப்ராப்னுவந்தி மாம் ஏவ சர்வபூதஹிதே ரதாः. மொழிபெயர்ப்பு படிக்கிறீங்களா மாதாஜி? ஆமா மாதாஜி, நீங்க மொழிபெயர்ப்பு படிக்கிறத வச்சுதான் நான் கிளாஸே எடுக்கணும். ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லாரிடமும் சம நோக்குடன் பழகி
அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை பாத்தீங்கன்னா, இறுதியில் என்ன அடைகிறாங்க, இது ஒண்டி போறோம். அவங்க என்னெல்லாம் பாடுறாங்கன்னா கஷ்டப்படுறாங்க. என்னெல்லாம் நம்ம பார்த்தோம் 6வது சாப்டர்ல என்னெல்லாம் பார்த்தோம். அவங்க வந்து ஒரு ஸ்பெசிபிக் செக்லூடட் பிளேஸ்ல போவாங்க. அங்க வந்து ஒரு குஷா கிளாஸ்ல இப்படி உட்காருவாங்க. சொந்தமா அவங்களே மனதை கட்டுப்படுத்துவாங்க. அஷ்டாங்க யோகா மூலமா பரமாத்மா ஃபீச்சரை நினைச்சு பார்ப்பாங்க. அதான் பிக்சர்லயே போட்டிருக்காங்க. அப்படி இருக்கச்சே அவங்க வந்து யாரை ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னமும் எனக்கு அட்டாச்மெண்ட் இருந்துச்சுன்னா விராட் ரூபத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. இல்ல எனக்கு அட்டாச்மெண்ட்டே இல்ல, டோட்டலி டிட்டாச்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா பண்ணுவாங்க. ஸோ யோக ரூடா யோக ரிக்ஷு 2 ஸ்டேஜ் இருக்கு. ஸோ அப்படி இருந்து வரவங்க இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியா என்ன வந்து அடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்றத இதை கொஞ்சம் டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து என்ன சொல்றாங்க, பிரம்மனை அருவ பிரம்மன், ரைட்? அங்க இருக்கிறவங்களோட நேச்சர் என்ன? இது வந்து கிளியர் ஃபார்ம் இல்ல, ரைட்? புலங்களை வந்து கிருஷ்ணர் மூலமா கட்டுப்படுத்தல, நானே கட்டுப்படுத்தணும், சொந்த முயற்சி. இப்ப வந்து இது எல்லாமே சத்து, அதனால எட்டர்னலா எல்லா இடத்துலயும் இருக்கு. எங்குமே அவர் ஃபுல்லா தான் இருக்காரு. ஆனா சேஞ்சே இல்லை, அப்படியே சேஞ்ச்லெஸ் அனுபவம் இல்லையா அது. இது வந்து இன்னொரு ப்ராப்ளம் எல்லாம் நம்மளுக்கு எட்டாதது, நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது. ஆனா ஸ்டெடியா இருக்கு, அசையும் அசையாது. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெரைட்டி இல்ல, ஸ்டாண்டர்டா ஒன்னுட்டுல இருக்கு அப்படின்னு. இதோட ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சென்ஸ் கண்ட்ரோல், அதாவது எந்த புலனும் எதுலயுமே அஃபெக்ட் ஆகாத லெவலுக்கு நான் வந்து கண்ட்ரோல் பண்ணணும், அதுதான் முக்கியம். எல்லாரையும் ஈக்குவலா பார்க்கணும். 5th சாப்டர்ல நம்ம பார்த்தோம், வித்யா வினய சம்பனே பிராமணே கவியஸ்தினி சோன்பி கேன ஸ்வபாகேச்ச பண்டிதா சமதர்ச்சினகன்னு. அனைவருமே வந்து எல்லாருக்குமே இது நன்மை, ரைட்? ஆனா இது எல்லாராலையும் ப்ராசஸ் ஃபாலோ பண்ண முடியுமானா எல்லாராலையும் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் பார முடியாது. ஏன்னா அர்ஜுனரே சொல்லிட்டாரு, நான் மனசை கண்ட்ரோல் பண்ணுறதா சான்ஸே இல்லை, நான் காற்றையும் கண்ட்ரோல் பண்ண மனச முடியாதுன்னு. சோ இப்படி இருக்கச்சே இது எவ்வளவு கஷ்டம் அப்படின்றத பார்க்கணும். இப்போ இல்லைன்னா என்ன பண்ணணும், கிருஷ்ணருக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு செகண்ட் நான் மியூட் போட்டுறேன். ஹரே கிருஷ்ணா. சோ அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் பண்ண முடியுமே தவிர அவ்வளவு ஈஸி ப்ராசஸ் இல்ல அப்படின்னு சொல்றாரு. ஏன் கடைசியில வருவாரு, ஆனா இதெல்லாம் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ். ஏன் அப்படின்றது 12.5ல அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. கிளேஷோ திகதரஸ்தேஷாம் அவ்யக்தா சக்த சேட்டசாம் அவ்யக்தாயி கதிர் துக்கம் தேவவத்வீர் அவாபியஸ்தே. அப்படின்னா என்ன, கிளேஷோ திகதரஸ்தேஷாம் அவ்யக்தா சக்த சேட்டசாம் அவ்யக்தாயி கதிர் துக்கம்னா ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ். இப்படி ஃபர்ஸ்ட் உட்காரவே முடியல. பாருங்க, ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்குள்ளேயே நான் வந்து இப்படி ஆடுறேன் அப்படி ஆடுறேன் முன்ன போறேன். இன்னும் 1 மணி நேரம் கூட ஆகல. டைம் என்ன மாத்தாஜி, 8:30? டைம் என்ன? 8:42 மாதாஜி. 8:40. ஓகே, 1 hour ஆயிடுச்சா? ஓகே, சாரி. 1 hourக்குள்ள நான் எவ்வளவு ஆட்டம் எல்லாம் போடுறேன். அந்த மாதிரி இருக்கச்சே என்ன பண்ண முடியும், ரைட்? அந்த மென்டாலிட்டி நம்மளால பண்ண முடியாது. சோ ரொம்ப கஷ்டமானது அப்படின்னு சொல்றாரு. அப்போ எப்படி பக்தி தொண்டில் ஈஸியா அடைய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெரி சிம்பிள். என்னன்னா, நான் பேசுறது கிருஷ்ணரை பத்தி, நான் சொன்னேன் படிச்சல்பா, கேட்கறதும் சிரவணம் கிருஷ்ணரை பத்தி, ரைட்? அப்படி சுவாசம் நம்ம எப்படி பண்றது அப்படின்னா, கந்தம் கிருஷ்ணருக்கு கொடுத்த பூக்களை சுவாசிக்கிறது. தொடுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதா சாண்டிங் எல்லாமே தொடுறதுல வரும், ரைட்? விக்கிரங்களுக்கு ரெடி பண்றச்சே அப்படின்னு பாக்குறதும் கிருஷ்ணருக்கு சம்பந்தமானது பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே கிருஷ்ணரோட சேர்ந்து இருக்கும் அப்படின்னு. மனம் ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் செஞ்சோம்னா மனம் என்ற நெக்ஸ்டா 6வது சென்ஸான மனம் வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். சோ இது வந்து அருவத்தை ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தெரியும். ஞானி யோகி பக்தி யோகிக்கும் இதுதான் 2 டிஃபரன்ஸ். என்னன்னா இது வந்து இன்டைரக்ட் ப்ராசஸ், இது நேர் வழியான விதம் வந்து பக்தி யோகா, சுத்தி வர ப்ராசஸ். அச்சீவ் பண்ண முடியும்னா முடியும், எப்ப முடியும், கடைசியில முடியும். இது எப்ப வரும்னா ரொம்ப சீக்கிரம். எவ்வளவு ஃபாஸ்டா பண்றோம்ன்றதுல எவ்வளவு சின்சியரா பண்றோமோ அவ்வளோ சின்சியரா பண்ண முடியும் அப்படின்னு. லெஃப்ட் அண்ட் ரைட் படிச்சுட்டே வாங்க மாதிரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு. ஞான யோகி மறைமுக வழி, பக்தி யோகி நேரடியான வழிமுறை. நெக்ஸ்ட். ஞான யோகி தன்னுடைய முயற்சியை மட்டும் நம்பி, பக்தி யோகி கிருஷ்ணர் பக்தர்களை மாயையிலிருந்து விடுவிக்கிறார். ஞான யோகி சொன்னேன் இல்லையா, குரங்குக்கும் பூனைக்கும் இதான் டிஃபரன்ஸ். குரங்கு தன்னோட எஃபர்ட்ல பிடிச்சிக்குது, ஆனா பூனை தன் தாய் பிடிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை, சின்ன குழந்தை இருக்கச்சு நம்ம என்ன பண்ணுவோம், மார்க்கெட் கூட்டிட்டு போனா நம்ம பிடிச்சிப்போம். ஏன்னா நம்ம வந்து விடவே மாட்டோம். அந்த குழந்தையும் சந்தோஷப்படும். எதுக்குன்னா கான்பிடன்ஸ் நம்ம பிடிச்சிருக்கோம். அதேதான் பக்தி யோகிக்கு. பக்தி யோகி கிருஷ்ணர் டைரக்டா பிடிச்சிருக்காரு. அவரு நம்ம கிருஷ்ணரை நம்பி என்றாரோ.
ஆனா ஞான யோகியில வந்து நம்மளோட சொந்த முயற்சியில் வரும் அப்படின்றத பார்க்க போறோம். பக்தி யோகால இருந்தா என்ன அப்படின்றத இன்னும் பார்க்க போறோம். படிங்க பிரபு. ஞானயோகி பக்தியும் கலந்திருக்க வேண்டும். பக்தி யோகி தூய பக்தி. சோ ஞான யோகி வந்து பாத்தீங்கன்னா பிளெயின் ஞானம் பத்தாது. கொஞ்சமாவது பக்தி இருந்தாதான் கிருஷ்ணர் கிட்ட போக முடியும். நான் வெறும் ஞானின்னு உட்காந்து புக்கு படிக்கிறதுனால நான் பகவத்கீதா பாகவதம் இல்லை. அவங்களோட மென்டல் ரிசர்ச் சயின்டிஸ்ட் மாதிரி பண்ணா நம்மளால பண்ண முடியாது. கொஞ்சமாவது பக்தி இருந்தாதான் அங்க போட முடியும். ஆனா பக்தி யோகா பண்ண தூயமாயிடும். ஆட்டோமேட்டிக்கா பியூரிபிகேஷனை ரீச் ஆயிடும். நெக்ஸ்ட், ஞானயோகி சிந்தனைக்கு அப்பாற்பட்டதை அறிவது கடினம். பக்தி யோகி கிருஷ்ணருடைய இருப்பினால் எளிதில் தொடர்பு கொள்ள முடியும். கஷ்டமான விஷயம் ஞான யோகம் சொன்னேன். ப்ராசஸே ஓடி போயிடலாம் 6வது சாப்டர். இது வந்து கிருஷ்ணரோட அருள் இருக்கிறதால ஈஸி. நெக்ஸ்ட், ஞானயோகி பகவானுடன் உறவு சொந்தம் இல்லை. பக்தி யோகி கிருஷ்ணருடன் தீவிர உறவு. ரைட், ரிலேஷன்ஷிப்பே இல்லை. அதனாலதான் ப்ராப்ளம். இங்க வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட்லி உடம்பு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். சோ இப்ப வந்து இப்ப படிங்க ப்ரோ. பிரம்மன் பகவான். பிரம்மன் நிர்குணா, குணங்களற்ற. பகவான் சகுணா, ரூபம் குணங்கள் முதலியவை உள்ள. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா நிர்குணா அப்படின்னா, நிர்குணம்னா உருவமே இல்லாதது, குணங்களும் இல்லாததா அப்படின்னு. இங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து சகுணா அப்படின்னா அவருக்கு குணங்கள் இருக்கு, குவாலிட்டிஸ் இருக்கு. கிருஷ்ணாவை நிறைய தடவை நிர்குணம் அப்படின்னு சொல்றாங்களே மாதாஜி நீங்க. அது என்னன்னா பௌதிக குணங்கள் அவருக்கு இல்ல. பௌதிகத்துல இருக்கிற அந்த 3 குணங்கள் ரஜோ தமஸ் சத்வ குணம் இல்ல. அப்போ கிருஷ்ணர் எதுல இருக்காருன்னா சுத்த சத்வத்துல இருக்காரு. அதனால வித் குவாலிட்டிஸ் குணம், வித் ரூபம் இருக்கு அப்படின்னு. ரூபங்களும் குணங்களும் சகுணமான அதுவும் இருக்கு என்ற அர்த்தத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிரபு. பிரம்மன் எந்த ஐஸ்வர்யங்களையும் உணர முடியாது. பகவான் 6 ஐஸ்வர்யங்களை முழுமையாக உள்ளவர். சோ கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் 6 ஐஸ்வர்யங்கள். 6 ஐஸ்வர்யங்கள்லாம் என்னெல்லாம் வருது? கல்வி, அழகு, அறிவு, அழகு, துறவு, செல்வம், பலம், புகழ். ரைட், இந்த 6மே இருக்கு. செல்வி அதான் 6 நீங்களே சொல்லிட்டீங்க. சோ அந்த 6ம் இருக்கு, இங்க வந்து இல்லை அப்படின்றத பார்க்கலாம். அதுதான் பகவான் என்ற ஒரு வார்த்தைக்கும் அர்த்தம். நெக்ஸ்ட், பிரம்மன் இறுதியில் பூரண உண்மையை உணராமல் போகும் அபாயம். பகவான் வெற்றி உத்தரவாதம், எதுவும் நஷ்டம் இல்லை. கடைசியில வந்து 90% நம்ம பண்ணிட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா காலி. ஓகே, ஆனா பக்தியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம 10% பண்ணாலும் அடுத்த ஜென்மத்துல 11ல இருந்து கண்டினியூ ஆகும். நேஹா விக்ரம நாஸ்வசி பிரத்யவாகினி வித்தியத்தை சொல்பம் அப்பியசிய தர்மசே தியாயத்தோ பகத்தோ பகான் படிச்சிருக்கோம் 2வது சாப்டர்ல. கொஞ்சூண்டு பண்ணாலும் அது கேரி ஃபார்வர்ட் ஆகும் அப்படின்னு. அதுதான் இங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது நம்ம எப்பவுமே நினைச்சுக்கணும். அடுத்தது, பிரம்மன் ஒருவேளை சத் நித்தியத்துவம் மற்றும் ஞானம் சித் தன்மைகளை உணரலாம். ஓகே, சோ ஆனந்தம் பேசிக்கலி உணர முடியாது. சத்தன் சித்துண்டி தான் இருக்கும். அதாவது சத்தன்றது எட்டர்னல், சித்தன்றது நாலேஜ். ஆனந்தம்ன்றது உயர முடியாது. அதோட ஆனந்தம் என்னன்னு பிரம்ம சூத்ரால சொல்லியிருக்காங்க. ஆனந்தம் போயிட்டே இருக்கும். இது இவ்வளோன்னு அது எடுத்தோம்னா அதுவே ஒரு கிளாஸ். அதாவது இந்திரோட ஆனந்தம் பல மடங்கு நம்மளை விட பல மடங்கு பிரம்மாவோட ஆனந்தம், பிரம்மாவை விட பல மடங்கு இது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அததான் நம்ம பாக்குறோம். படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. வாழ்க்கைக்கான பாடம்: கடின உழைப்பாளி ஆகாதீர்கள், புத்திசாலி தொழிலாளி ஆகுங்கள். நேரடியான மற்றும் எளிதான வழியை தேர்ந்தெடுங்கள். இப்ப வந்து இங்கிலீஷ்ல கூட இந்த வேர்டு இருக்கு. டோன்ட் பி அ ஹார்ட் ஒர்க்கர், பி அ ஸ்மார்ட் ஒர்க்கர். ரைட். இப்ப வந்து நான் இவ்ளோ அவர் படிச்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு அவர் படிச்சேன்றது முக்கியமா இல்ல எவ்வளவு மார்க் வாங்கினோன்றது முக்கியம்? கண்டிப்பா எவ்வளவு 10 மணி நேரம் படிக்கிறது முக்கியமா இல்ல 100 அவுட் சென்டம் வாங்குறது முக்கியமா? ஸ்கூல்ல எதை வச்சு எஸ்டிமேட் பண்ணுவோம்? சென்டம் வாங்குறது. எதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் மாதாஜி. சென்டம் வாங்குறது தானே. சோ அதனால மார்க் வந்து என்ன வருதுன்றது முக்கியம். இப்போ நான் சப்ஜெக்ட்டுக்கு சொல்ல. அதனால ஸ்மார்ட்டா பண்ணணும். ஸ்மார்ட்டா பண்ணோம்னா இதெல்லாம் பண்ணாம டைரக்டா நம்ம வந்து செயலில் இன்வால்வ் ஆகணும் அப்படின்றத பார்க்கணும். படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யார் வேணா படிக்கலாம். படிங்க. கல், மரம் அல்லது ஓவியம் போன்ற பௌதீக குணங்களின் மூலம் தோற்றமளிக்கும் போதிலும் பகவானது ரூபம் உண்மையில் பௌதிகமானது அல்ல. இது பரமபுருஷரின் பூரண தன்மையாகும். நினைவில் கொள்ளவும், பகவானும் அவரது அர்ச்சா விக்கிரகமும் வேற அல்ல. ஹரே கிருஷ்ணன். ஸோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் எப்படி மாதாஜி அப்படின்னுங்க. இங்க வந்து போஸ்ட் போட்டா டெல்லியில போய் சேருது. எப்படின்னா இங்க இருக்கிற போஸ்டும் அந்த சென்ட்ரலி இருக்கிற அந்த போஸ்ட் பாக்ஸும் ஒண்ணு. அதே மாதிரி அர்ச்ச விக்கிரமன்றது நம்ம வந்து 8ல அர்ச்சானா 8ல பண்ண முடியும். கல்லு, மண்ணு, ஜுவல்லரி, ரைட், தண்ணி,
இது ஒண்டி இல்லாம இன்னொரு விஷயத்திலும் பண்ணலாம், மனதாலையும் பண்ணலாம். இப்படி எல்லாம் பண்றச்சே ஜெம்ஸ் அந்த மாதிரி நகைகள் எல்லாமே பண்றது அர்ச்ச விக்கிரகம். இது பௌதிக விஷயம், பௌதிக ஐட்டம்ஸ்னால பண்ணாலும் இது பௌதிகமானது இல்ல, கிருஷ்ணரோட டைரக்ட் ரெப்ரசன்டேட்டிவ். அதனால வந்து கிருஷ்ணர் நேரா நம்ம அலங்காரம் பண்றதுக்கு அவரு அர்ச்ச விக்கிரமா சாரி இருக்காருன்றத நம்ம பாக்குறோம். சோ இதுதான் இந்த அர்ச்ச விக்கிரத்தின் மகிமை அப்படின்றத பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ நம்ம யூஸ்வலா செஷன் எது வரைக்கும் டைம்? 9 வரைக்குமா இன்னைக்கு? ஆமா மாதாஜி, 9 வரைக்கும் நீங்க கிளாஸ் எடுங்க மாதாஜி. இப்போ என்ன டைமா? 8:47 ஆகுது மாதாஜி. ஓகே, 5 மினிட்ஸ் இந்த ஸ்லோகா ஒண்டி எடுத்துட்டோம்னா நம்ம 8ல இருந்து இது ஃப்ரைடே கண்டினியூ பண்ணிக்கலாம் மாதாஜி. ஃப்ரைடேல நாளைக்கு வருவீங்களா இல்ல வரமாட்டீங்களா? நாளைக்கு இருந்தா கண்டினியூஷன் முடிச்சலாம். 8 மணிக்கு மாதாஜி. இதே டைம் இதே லிங்க் இருக்கணும் அவைலபிள். அப்படி இருந்தா நாளைக்கு வந்துடுங்க. ஓகே மாதாஜி. ஃப்ரைடேவும் இருக்குமா மாதாஜி? அது நான் கன்ஃபார்ம் பண்றேன் நாளைக்கு. எங்களுக்கு வந்து L5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் இருக்கு மாதாஜி. ஆக்சுவலா ஆனா அது 5 o'clock தான், 5 to 6. ஸோ 7:45 நாங்க வந்துடுறோம் மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். இப்போ இத படிங்களே யாராவது. இந்திரா ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கட்டுங்களா மாதாஜி? படிங்க மாதாஜி, படிங்க. ये तु सर्वाणि कर्माणि मयि सन्न्यस्य मत्पराः अनन्येनैव योगेन मां ध्यायन्त उपासते तेषाम् अहं समुत्तर्ता मृत्यु संसारसागरात् भवामि न चिरात् पार्थ मय्यावेशितचेतसाम्. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிதாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு எனும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். ஹரி கிருஷ்ணா மாதாஜி. ஃபாஸ்டஸ்ட் ப்ராசஸ் பிளான் ஏ என்ன அப்படின்னா, ஆல்வேஸ் திங்க் ஆஃப் மீ, அனன்ய பக்தி செஞ்சுட்டே இருப்பேன். என்ன செயல் செஞ்சாலும் என்னையே நினைச்சிட்டு இருந்து என்னை பத்தியே நினைச்சிட்டு இருந்தேன்னா பிளான் ஏ 100% நானே பர்சனலா வந்து தூக்கிடுவேன். கிருஷ்ணா உனக்கே நியாயமா இருக்கா? நான் ஜபம் பண்ற ஒரு ரவுண்ட் பண்றதுக்குள்ளேயே நான் எதோ நினைக்கிறேன். பால் உனக்கு பொங்கறதுக்குள்ளேயே என் கணவனை பத்தி நினைக்கிறேன். இதெல்லாம் உனக்கு டூ மச்சா தெரியல அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லுவோமா இல்லையா? நான் சொல்லுவேன், நீங்க சொல்றீங்களா? இல்ல இங்க யாராவது அனன்ய பக்தர் 24/7 நான் இதே கண்டிஷன் எல்லாம் ஃபாலோ பண்றேன்னு யாராவது இருக்கீங்களா? ஏன் இவ்வளவு சைலண்டா இருக்கீங்க? இதுவே இல்ல மாதாஜி, பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். அனன்ய பக்தியில இருக்க முடியாது மாதாஜி. சோ அதனால நம்மளுக்கு ட்ரை முடியாது. பண்ணிட்டு இருக்கோம் மாதாஜி நம்ம எல்லாரும். ட்ரைனா நெக்ஸ்ட் இப்போ இந்த கேட்டகரி நம்ம இருக்கோமா? சாதனா பக்தியில தான் மாதாஜி இருக்கும். ஆஸ் ஆஃப் டுடே இது இல்ல. சோ அதனால சாரி கிருஷ்ணா, எனக்கு நாட் அப்ளிகபிள் அப்படின்னு நான் சொல்றேன். சோ என்னோட ஜாயின் பண்ணிட்டு சொல்றவங்க இந்த ஃபர்ஸ்ட் இந்த பேஜ் இவர் என்னெல்லாம் சொல்றாரு இன்னும் இன் டெப்த் படிக்கலாம். இந்த ஸ்கிரீன் படிங்க. ஹரே கிருஷ்ணா. இந்திராணி மாதாஜி படிங்க மாதாஜி. எளிதான மற்றும் ஹரே கிருஷ்ண மாதாஜி. எளிதான மற்றும் சுலபமான வழி பக்தி முறை. எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறடாமல் என் மீது பக்தி செலுத்தி பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து மனங்களின் எண்ணில் நிறுத்தி அனன்ய பக்தி அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். ஸோ பேசிக்கலி என்ன சொல்றாங்கன்னா, அனன்ய பக்தி செய்யறவன வந்து நான் காப்பிடுவேன். அப்படின்னா என்ன? சர்வதர்மா பரித்தியாக மாமேகம் சரணம் ரஜா. நான் ஒண்டிதான் இருக்கேன், நீ சரணம் அடையணும். 18.66ல சொல்றது அவர் இங்க சொல்றாரு. அதாவது எல்லா செயல்களையும் வந்து எனக்கோசரம் ஒண்டி செய்யணும், இருக்கிற செயலெல்லாம் விட்டுறணும். ரைட்? சோ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து பக்தி தொண்டுல உண்டி நீ இன்வால்வ் ஆகணும். எப்பவுமே நீ வந்து என்ன பண்ணணுமே, என் மீது உண்டிதான் தியானம் செலுத்தணும், என்ன உண்டிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கணும். ரொம்ப பொசசிவ் கிருஷ்ணர், எக்ஸ்ட்ரீம்லி பொசசிவ். ஒன்லி மீ அவரு. அந்த ஒன்லி மீ கேட்டகரி நம்ம இல்லாததால கிருஷ்ணா ஐ வாண்ட் டு பி ஒன்லி யூ, ஆனா இப்போதைக்கு என்னால முடியாது அப்படின்றதால இப்ப வந்து இன்னும் போயிட்டு இருக்க ஒன்லி மீ கேட்டகரி என்னெல்லாம் இருக்குன்னு படிங்க இந்த பேஜோ. ஹரே கிருஷ்ணா. வரல மாதாஜி, வருதா? படிங்க மாதாஜி, சீக்கிரம் படிங்க மாதாஜி. ஒருவன் தனது மனதை அவரின் மீது முற்றில் நிலைநிறுத்த வேண்டும். புருஷோத்தமரான முழு முதற் கடவுளை திருப்தியுற செய்வதை தவிர
வேறு எந்த பலனையும் பக்தன் அடைய விரும்புவது இல்லை. கிருஷ்ணரை சந்தோஷப்படுத்துறதை விட வேற எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்றாரு. இதெல்லாம் வந்து பிராக்டிகலி நம்மளுக்கு அப்ளிகபிள், ஆனா நாட் பாசிபிள். அதனால இப்ப மறுபடியும் இன்னொரு பாயிண்ட் சொல்லுங்க மாதாஜி, படிங்க. கிருஷ்ணர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார், விரைவாக விடுவிக்க உறுதி அளிக்கிறார். நாம் அவரை நம்பி தூய பக்தி பாதையை பின்பற்ற தொடங்குவோமா? So ஹரே என்ன கிருஷ்ண சொல்றாரு, மாதாஜி. அப்படி நான் வந்து எப்ப பாரு 24/7 நினைச்சேன்னா அப்ப என் ஃபேமிலி எல்லாம் இல்ல, என்ன பண்ண முடியும், என்னதான் செய்வேன்னா, டோன்ட் வரி, ஐ எம் தேர், நான் கம்ப்ளீட் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறேன், யூ டோன்ட் வரி அப்படின்றாரு கிருஷ்ணர். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் எடுக்கிறாரு. இது வந்து எப்படி அப்படின்னு நீங்க கேட்பீங்க. வெரி வெரி ப்ராக்டிக்கல். இது 9th சாப்டர்லயும் நம்ம படிச்சிருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா, அபிசேச்சு துராச்சாரியா பஜதாமா மனன்யபா சாதுர் ஏவச மந்தவியம் சமயம் விவசித்தோசிய. அதாவது அபிசே துராச்சாரியா அப்படி இருக்கிற என்னோட பக்தர், அனன்ய பக்தர், அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். நம்மளுக்கு அப்ளிகபிள் இல்ல. தப்பு பண்ணாலும் நீ வரி பண்ணிக்காத, சாதுர் அப்படின்னா சாதுன்னு நீ எடுத்துக்கோ, ஏன்னா நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாரு. எப்படி சொல்வீங்கன்னா, ஆமா, இவர் என்ன சொல்றாருன்னா, சிப்ரம் பவதி தர்மாத்மா சாஸ்வத் சாந்தி ரகச்சதி கௌந்தேயா பிரதி ஜானேதி நமே பக்த பிரதசதி. சிப்ரம் பவதி தர்மாத்மா, அப்படி இருக்கிற ஒருத்தன் தப்பே பண்ணாலும் நீ வரி பண்ணிக்காத, அவனை மறுபடியும் வழியில கொண்டாந்துடுவேன், அதனால நிம்மதியா இரு. கௌந்தேயா, அதாவது கௌந்தேயான குந்தியின் மகனான அர்ஜுனனே, கண்டிப்பா சொல்லு, என்னோட டிவர்ட்டிக்கு அழிவே இல்லை அப்படின்னு நீ கேரண்டி கொடு. ஏன் நீ கேரண்டி கொடுக்கணும்? நான் கிருஷ்ணா, நீ கொடுப்ப கேரண்டி, ஆனா நீ கேரண்டி கொடுத்தா ஒரு பிரச்சனை என்னன்னா, நீ வந்து பேச்சு மாறலாம், கரெக்ட், ஆனா என் டிவோட்டி நான் வந்து கேரண்டி கொடுத்தா நான் பேச்சு மாற முடியாது அப்படின்னு சொல்றாரு. சோ இப்ப பாத்தீங்கன்னா 12வது பக்தர்கள் அத்தியாயத்தின் சுருக்கம். 2வது அத்தியாயத்துக்கு தான் இப்போ நம்ம மூவ் பண்றோம். ஆனா ப்ராட்லி என்னன்னா, அனன்ய பக்தி அப்படின்ற கான்செப்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ பக்தி தொண்டே தலை சிறந்தது. டாப் மோஸ்ட், ரைட், டாப் மோஸ்ட். 12.7 பக்தி தொண்டின் ஏணிப்படிகள் வந்து 12.8 12.12 வரைக்கும். கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றும் குணங்கள் 12.13 12.20 வரைக்கும். சோ 1 to 7 நம்ம பார்த்தோம். இப்ப வந்து ஏணி, இருங்க ஒரு செகண்ட், ரைட், இது வந்து பார்த்தோம். இப்ப வந்து ஏணி படிகள், அதாவது என்ன பேசிக்லி இதுவும் அது ஏணிதான் எப்படி போகுது அப்படின்றத பார்க்க போறோம். டைம் வந்து உங்களுக்கு ஆயிடுச்சா? ஓகே, இதோட சம்மரி ஒண்டி நான் சொல்றேன். அப்ப வந்து நம்ம வந்து ஒரே ஒரு செகண்ட், இப்ப வந்து நான் சொன்ன ஒரே ஒரு பாயிண்ட் ஒண்டி, சாரி, ஸ்கிரீன் தெரியல. ஹரே கிருஷ்ணா. இப்போ தெரியல மாதாஜி. இப்ப வந்து அனன்ய பக்தி 100% கேரண்டி, ஏன்னா கிருஷ்ணரே வந்து கேரண்டி கொடுக்க போறாரு. இதுக்கு அடுத்தது நம்ம சொல்லிட்டோம், நம்ம அதுக்கு அப்ளிகபிள் இல்லை அப்படின்னு. அதனால கிருஷ்ணரின் மீது வந்து 100% நம்ம மனதை செலுத்துறது ஃபர்ஸ்ட். சாரி, நெக்ஸ்ட் வந்து 12.9 என்னன்னா, அது முடியலன்னா அடுத்தது என்ன பண்ண முடியும்? சாதன பக்தியின் சட்ட திட்டங்களை பின்பற்றுதல், கிருஷ்ணன் அடைவதற்கான விருப்பத்தை வளர்த்துக் கொள்ளுதல். இருங்க, இப்ப வந்து சாதனை பக்தி மத்த இந்த 4 ரெகுலேஷன், இது 4 உண்டு இல்ல, 64 ரெகுலேஷன் இருக்கு. ஆனா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இதை பண்ண போறோம். இது 2 வந்து கேரண்டி. மூணாவது கிருஷ்ணருக்காக படிங்க. செயலாற்றுதல், பக்தி தொண்டி நிலையை அடைதல். சோ இது பண்ணலன்னா கிருஷ்ணர் கோசம் மட்டுமே செயல் செய்யறது, எனிதிங் ரிலேட்டட் டு காட். இப்ப நீங்க பாத்தீங்க இல்லையா, மாயாப்பூர்ல வந்து கிருஷ்ணருக்கு டெக்கரேட் பண்றது, இதெல்லாம் கிருஷ்ணர் கோசம் செயலாற்றுறது. சோ இந்த 3மே இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் 100% என்னால முடியாது அப்படின்னா சாதனை பக்தி பண்ணுங்க. 64, அச்சோ 64 ஆளே இங்க டான்ஸ் ஆடுறோம்னா சரி, கிருஷ்ணர் கோசம் செயல் செய். இந்த 3 செஞ்சா ஆட்டோமேட்டிக்கா அஷ்யூர்டு, கேரண்டி, இப்பவுமே இந்த ஜென்மத்திலேயே கேரண்டி. இன்டென்சிட்டி இருந்துச்சுன்னா பண்ணலாம். அதனால டாப் 3 அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்க போறோம். 11th ஒன் வந்து பாத்தீங்கன்னா கர்ம காண்டா, அதாவது நம்ம செய்யும் செயல்கள் வந்து எதுவா இருந்தாலும் அதை தானம் கிருஷ்ணருக்கு செஞ்சா அது 11. சரி, இப்போ அதுதான் பெஸ்டா அப்படின்னா, அதை விட ஒரு ஸ்டெப்பு குறைஞ்சது என்ன அப்படின்னா தியானம், அதாவது கிருஷ்ணரை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறது. நம்ம சொன்னா அஷ்டாங்க யோகா அதுல வரும். அதை விட குறைச்சது, அதுவும் பண்ண முடியலன்னா தியான யோகா பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. இதை நம்ம வந்து டீட்டெயிலா நாளைக்கு பார்க்கலாம். பட் இன்னைக்கு நான் வந்து ஒரு சமரியா நான் வந்து உங்களுக்கு சொல்றேன்.
ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை வந்து ஒரு தடவை படிச்சுட்டு வந்தீங்கன்னா இது ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. என்னன்னா இருக்கிறதே மோஸ்ட் பியூட்டிஃபுல் சாப்டர் இது. ரைட், முடிஞ்சா நாளைக்கு மோஸ்ட்லி நாளைக்கு இதே டைம் 7:45 மீட் பண்ணலாம். 7:45 to 1 hour கவர் பண்ணலாம். இப்போ வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव के जय, श्रीला प्रभुपाद जय, नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्णा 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 हरे हरे राम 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 हरे. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? மாதாஜி நல்லா இருந்தது மாதாஜி கிளாஸ். தேங்க்யூ ஸோ மச். ஹரே தேங்க்யூ ஸோ கிருஷ்ணா மச். மாதாஜி. நீங்களும் ரொம்ப இன்ட்ராக்டிவா இருந்தா எனக்கும் நல்லா இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி இரும்பேன், இல்லைன்னா தூங்கிடுவேன். மாதாஜி ப்ளீஸ் தண்ணி குடிங்க மாதாஜி. உங்களுக்கு கோல்ட் ஆ, இருக்குன்னு நினைக்கிறேன் இருக்கு. மாதாஜி. ஆமா ஆமா கோல்டு இருக்கு. இல்ல, காஃபும் இல்ல, ஓவர் ஆங்ஸைட்டி, ஓவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தூக்கம் கீக்கம் எல்லாம் குறைஞ்சதால இது கஷ்டமா இருக்கு மாதாஜி. நீங்க கஷ்டப்படுறது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு மாதாஜி. கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். நோ ப்ராப்ளம். தேங்க்யூ ஸோ ஓகே, மச். எங்களுக்கு 2 கிருஷ்ண கொஸ்டின் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு Question. நிறைய கிருஷ்ணர் கான்சியஸ் இருக்காரு. நல்லா அழகா நடத்துறீங்க மாதாஜி. சூப்பரா இருக்கிறீங்க. தேங்க்யூ ஸோ ஆமா மச். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நீங்க எங்க ஏஜ்ல டீச் பண்ற அளவுக்கு நீங்க உயர்ந்திருக்கீங்க. அது எப்படி அப்படின்றது நீங்க சொன்னீங்கன்னா எங்க எல்லாருக்குமே மோட்டிவேஷனா இருக்கும் மாதாஜி. கண்டிப்பா. மாதாஜி நான் சொல்ல நினைச்சதை அவங்க சொல்லிட்டாங்க மாதாஜி. I too wanted to say the same thing. ஸோ பேசிக்லி வந்து கரெக்டா சொல்லணும்னா 12 வயசுல ஓகே, இப்போ என்ன தெரிஞ்சோ தெரியாமலோ அப்படின்னு சில டாபிக்ஸ் இருக்கும். ஓகே, இப்போ வந்து 12 வயசுல எனக்கு என்னன்னா என் பாட்டி கிட்ட போய் கேட்டேன். பாட்டி கிட்ட ஒரு பகவத்கீதா இருந்துச்சு. பாட்டி பகவத்கீதா படிக்கணும் அப்படின்னு. அப்ப என் பாட்டி சொன்னாங்க, அச்சோச்சோ பகவத்கீதா படிக்கணுமா? உனக்கு என்ன ப்ராப்ளமா? 12 வயசுல படிப்பியா? 60 வயசுல தான் படிக்கணும். 12 வயசுக்கு 60 வயசு ரொம்ப லாங் இல்ல. நான் நினைச்சேன், அச்சோ 60 வயசு வரைக்கும் நான் உசுரோட இருக்கேன்னா காலியா அப்படின்னு அந்த டைம் நினைச்சேன். அப்புறம் நினைச்சேன் அப்படியே இல்லைனாலும் அப்ப வந்து நான் ஆல்ரெடி லைஃப் எல்லாம் முடிஞ்சிடுமே, கத்துக்கிட்டா என்ன யூஸ் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் வந்து இந்த மாதிரி கிளாஸ் போட்டிருந்தாங்க. ஒரு ஐயப்பா கோயில்ல கிளாஸ் நடக்கணும். அந்த டைம் முடியல, கிளாஷ் ஆச்சு டைம், அதுவும் முடியல. இன்னொரு தடவை வந்து ஒரு கிளைண்ட் வெயிட் பண்ணுன்னு சொன்னாரு பிரசிடென்சி கிளப்ல. ரொம்ப நேரம் ஆகுது, டிராபிக்ல இருக்கேன், நீ போய் லைப்ரரியில இருனா. அப்போ வந்து பகவத்கீதா ஆசிட்டிஸ்ன்னு அதை வந்து ஃபுல்லா படிக்க முடியாது, உங்களுக்கும் தெரியும். திறந்த உடனே படிச்சேன். படிச்ச உடனே எல்லாம் புரிஞ்சிச்சு. படிச்ச உடனே எல்லாம் புரிஞ்சிச்சு. நான் இதை எடுத்துன்னு போறேன் அப்படின்னு வீட்டுக்கு எடுத்துன்னு போனேன். படிச்ச உடனே எல்லாமே புரிஞ்சிச்சு, ஃபுல் புக் புரிஞ்சிச்சு. அப்படின்னு மூடி வச்சுட்டு பார்த்தா ஒண்ணுமே புரியல, ஒரு வார்த்தையும் புரியல. என்ன மாதாஜி இப்பதான் புரிஞ்சிச்சுன்றீங்க, அப்ப புரியல அப்படின்றீங்கன்னா அதான். அதாவது புரியுற மாதிரி இருக்கும், ஆனா ஒண்ணுமே புரியாது. ஏன்னா புரியுற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? திரும்ப சொல்லணும். ரைட், ரீப்ரசென்டிங் அப்படின்றதுதான் முக்கியம். எது புரிஞ்சுச்சோ இப்ப திரும்ப சொன்னாதான் புரியணும். என்னால ஒரு பாயிண்ட் கூட சொல்ல முடியல. அப்பதான் நினைச்சேன் என்னடா அப்படின்னு. நாங்கெல்லாம் கோவிட் பேட்ச். 5 வருஷம் முன்னாடி கோவிட் வந்தப்போ நாமனிஷ்ட பிரபு புண்ணியத்துல அவர் ஏதோ ஒரு மெசேஜ் வந்தது. அப்போ நாங்க எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணோம். எங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஆனா அம்மா சைடு, ஹஸ்பண்ட் சைடெல்லாம் இல்லை. அம்மா சைட்ல அம்மா, நான் ஃபர்ஸ்ட் பேட்ச் நான் ஒண்டிதான். அதுக்கப்புறம் வந்து எங்க ஆண்டி வந்து தெலுங்கு, நானும் தெலுங்கு, நாங்க எல்லாருமே தெலுங்கு தான். தெலுங்குல ஆண்டியோட போனேன். இவங்க எல்லாம் தமிழ்ல கேட்டாங்க. நான் வந்து இங்கிலீஷ், ஃபர்ஸ்ட் பேட்ச் இங்கிலீஷ், செகண்ட் பேட்ச் வந்து தெலுங்கு. இப்படிதான் என்னோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. லெவல் 1ல இருந்தேன், லெவல் 2ல இருந்தேன். அப்ப வந்து லெவல் 2 இருக்கச்சே ஒரே ஒரு கிளாஸ்ல நாமனிஷ்ட பிரபு சொன்னாங்க, ராதிகா ராதிகா ராதிகா. யார் இது? உங்களை மாதிரி நானும் வீடியோ எல்லாம் போட மாட்டேன், பிளாக்ல தான் இருப்பேன். யாரு நீ, வா வெளில வா, வந்து உன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கோ, உன்னை பார்க்கணும் அப்படின்னு. அப்படிதான் இப்படி ஸ்டார்ட் ஆச்சு என்னோட ஜேர்னி. இப்போ என்ன ஆச்சுன்னா தார்னிஸ்ரீ மேம்ன்றவங்க தான் தமிழ் லீடு ஃபர்ஸ்ட். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து ஸ்டார்ட் பண்றச்சே ஏதோ ஹெல்ப், சேவைலாம் இல்ல, தமிழ்லாம் இல்ல. அவங்க வந்து எப்படி கேட்டாங்கன்னா, நீ வந்து அட்மின் ஒர்க் எல்லாம் ஏதாவது என்ன பண்ணும், நானே பண்ணேன், ஏதாவது ஹெல்ப் பண்றேன், நான் என்ன வேணும் அப்படின்னா எனக்கும் தெரியாது வச்சுக்கோங்க, அவங்களுக்கும் தெரியாது. ஃபர்ஸ்ட் என்டர் பண்றோம், ஐடி வேணும், ஜூம் ஐடி, இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சா. அப்படிதான் வந்தேன். அப்போ வந்து யாருக்கு ஒரு விஷயம் நல்லா முடியுமோ அது பண்ணும். அதனால அவங்க என்ன சொன்னாங்க, சொல்லிட்டு நீ கதை சொல்றியான்னாங்க. சரி ஓகே, நான் கதை சொல்றேன். இப்போ எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, எனக்கு தமிழ்ல பிரச்சனை. தமிழ் எனக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா பேக்கு மாதிரி படிக்க முடியல. நீங்க எல்லாம் படிக்கிறத வச்சுதான் நான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். படிக்க வராது, பேச வருமானா என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் நான் சூப்பரா பேசுறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன் 5 வயசு 6 வயசு வரைக்கும். 6 வயசுல திருச்சியில வந்து எங்க மாமா இருக்கச்சே பக்கத்து வீட்டுக்குள்ள போனேன். அங்க வந்து சொன்னாங்க, நீங்க தமிழ் வந்து ஒரு பையன் வந்து என் கசினோட பண்ண, நான் 6னா அவனும் 5 வயசு, 6 7 வயசு வச்சுக்கோங்க. அங்க ஒரு 10 வயசு பையன் வந்து என் கசின் காதுல ஏதோ சொன்னான். என்னடா சொன்னானா அவன் வந்து சொல்ல மாட்டான் சொல்றா அப்படின்னா. அவன் கேட்டானா, இவங்க திக்குவாயா அப்படின்ட்டான்.
நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, தமிழ் பேசினா நான் திக்குவாய் ஆயிடுவேன். 6-7 வயசு குழந்தைக்கு இருக்கிற மூளை. 6-7 வயசுல அந்த மூளை இருக்கலாம். ஆனா வளர்ந்த அப்புறமும் அதே மூளை எனக்கு கண்டினியூ ஆனதால தமிழ் பேசுறதே கொஞ்சம் பேசுறதும் நிறுத்திடுவேன். பயம் எனக்கு திக்குவாய் ஆயிடுவேன் அப்படின்னு. ஓகே, என்னோட மதர் டங் தெலுங்கு, அதனால வீட்டுல தெலுங்கு, ஸ்கூல்லலாம் இங்கிலீஷ். சரின்னு. அதனால எதுக்கு சொல்றேன்னா, கிருஷ்ணர் வந்து எது நீ பண்ணக்கூடாதுன்னு நினைக்கையோ அதை கொண்டு வந்து வைப்பார். சோ கதையை பேசிட்டு இருந்தோம். அப்ப வந்து சில குவரிஸ் எல்லாம் இருக்கச்சே தானிஷ் மேம் எங்கேயாவது ரொம்ப ஸ்டக் ஆயிட்டாங்கன்னா ஹெல்ப் பண்ணலாமேன்னு, எல்லாமே ஹெல்ப் டெண்டன்சி தான், பக்தி டெண்டன்சி எல்லாம் இல்ல. அப்போ தலையை விட்டுருச்சே 3 தமிழ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து சேர்ந்தாங்க. அப்போ கேட்டாங்க, அதாவது அவங்களும் ரொம்ப ஆவரேஜ் தமிழ் பிகினிங், நான் வந்து மகா கேவலமான ஒரு தமிழ்ல இருந்தேன். அவங்க அப்போ கேட்டாங்க, ஏன் இப்படி இருக்கீங்கன்னா, அப்போ நீங்கெல்லாம் வந்து பக்தியில நீங்க கிளாஸ் எடுத்தீங்கன்னா நாங்களாம் அப்படியே தெலுங்குக்கு ஓடி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச கதை. அப்பத்துல இருந்து ஐ திங்க் இட்ஸ் அபவுட் 3 இயர்ஸ், 3 வருஷமா இந்த 3-4 வருஷமா இருக்கும். இது வந்து தமிழ்ல என்னோட ஸ்டோரி. இங்கிலீஷ்ல என்னோட ஸ்டோரி என்ன அப்படின்னா, எனக்கு சொல்லி கொடுத்த டீச்சர் ஒரு நாள் இல்ல, அதனால 11th சாப்டர் எடு அப்படின்னு சொல்ல வந்தாங்க. அது ஒரு 10-15 நிமிஷம் தான் அவங்க ஹெல்ப் பண்ண. அதுக்கப்புறம் பிரசிடென்ட் நாமினிஸ்டர் பிரபு சொன்னாரு, 8 மணி கிளாஸ் அவரு. அப்ப வந்து 7:55-56க்கு சொன்னாரு, ராதிகா நீ வந்து 11th சாப்டர் எடு அப்படின்னாரு. அதனால எனக்கு 11th சாப்டர் ரொம்ப க்ளோஸ், அதை எடுக்க முடியல, நான் எப்படியாவது எடுக்கணும், எடு அப்படின்னாரு. ஓகே பிரபு அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவருக்கு நோ சொல்ல முடியல. அப்புறமா பார்த்தா, அச்சோ 11th சாப்டரா, நம்ம எடுத்தது இன்னும் கிளாஸே எடுக்க ஆரம்பிக்கலையே, நம்ம வந்து இப்படி ஆனோடனே என்னோட டீச்சருக்கு போட்டேன். இவர் சொன்னார், அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நொல்லுன்னு திட்டினாங்க, நீ எப்படி எடுக்கலாம்னு சொல்வ, நோ சொல்லவே உன் வாயில வராதா, எப்படி எடுக்க முடியும், அதெல்லாம் முடியாது இல்லைன்னு. பிரபு கிட்ட நோ எல்லாம் சொல்ல முடியாது. பிரபு எனக்கு என்ன டவுட்னா, எப்படி எடுக்கிறது சொன்னோன்னே அவர் சொன்னார், உனக்கு பிரசன்டேஷன்லாம் வரலன்னா பிரச்சனையே இல்லை, நீ வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் பர்பட் பண்ணு. பிரபு எப்படி வரும் அப்படின்னு. நீ எப்பெல்லாம் டென்ஷன் ஆகியோ கிருஷ்ணா கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணான்றதை விட எனக்கு ரொம்ப அடிக்கடி பிராக்டிஸ் கிருஷ்ண கிருஷ்ணா. சோ பிரபு என்னோட ஸ்டைல்ல கிருஷ்ண கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிக்கோ அப்படின்னாரு. அப்படிதான் கிருஷ்ண கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொன்னா நம்பவே மாட்டீங்க. கிளாஸ் எடுக்க எடுக்க ஒரு வார்த்தை ஒன்னு, அதனால நான் சொல்வேன், இது வந்து நார்மலா எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா பக்தி யோகா இதுதான். கிருஷ்ணரா கைகரியம் பண்ணாங்கன்னா எல்லாமே கடகடன் வரும். மாதாஜி ஃபர்ஸ்ட்ல இருந்து 700 ஸ்லோகா வருமானா வராது. ஆனா இப்ப மாத்த ஏதாவது ஸ்லோகா வேணும்னா பிராக்டிஸ் பண்ணதில்ல, கத்துக்கிட்டதில்ல, டக்குன்னு வரும். அது அன்னைக்கு நாமினிஸ்ட பிரபுவோட அருள் தான் சொல்லணும். அவர் வந்து எடு அப்படின்னாரு. 11 சாப்டர் கடன்னு எடுத்து முடிச்சேன். அன்னையில இருந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சோம். கிளாஸ் இங்கிலீஷ்ல தான், தமிழ்ல இல்ல. சோ இங்கிலீஷ்ல கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் தமிழ்லயும் எடுக்க ஆரம்பிச்சு. சோ இப்படி அப்படின்னு என்ன ஒரு பியூட்டினா, தமிழ் டிவோட்டிஸ் பொறுத்த வரைக்கும் வெரி அண்டர்ஸ்டாண்டிங். நான் தமிழ்ல பாதி வார்த்தை எனக்கு தெரியாது. எவ்வளவு லெவலுக்குன்னா, ஃப்ராகுக்கும் தவளைக்கும் என்ன, முதலைக்கும் என்ன டிஃபரன்ஸ்ன்னு கேட்பேன், சொல்லுவாங்க. யாருமே வந்து மாதாஜி நீங்க இவ்வளவு கேவலமா தமிழ் பேசுறீங்களேன்னு கேட்டதில்ல, இவ்வளவு நடுவுல திக்குறீங்களேன்னு கேட்டதில்ல, இப்படி தெரியாம நீங்க ஏன் பிரசன்டேஷன் ஷேர் பண்ணி யார்கிட்டயும் படிக்கிறீங்கன்னு கேட்டதில்ல. சோ அப்பதான் எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா, டிவோஷனல் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம சொசைட்டிக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. என்னன்னா, என்ன சொல்றோமோ அது ஒண்ணுதான் புரிஞ்சுப்பாங்களே தவிர, ஏன் இப்படி அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. இதுதான் கிருஷ்ணரோட அருள். நான் சொல்லி கொடுக்குறேன்றது இம்பார்ட்டன்ட் இல்ல, நான் சொல்லி கொடுத்தாதான் இவ மண்டையில ஏறும், இல்லைன்னா இவ புக்க திறக்க மாட்டா, படிக்க மாட்டா அப்படின்றது பலராம் தாவுக்கு நல்லா தெரியும். அதனால அவரு ஆதி குருவா இருந்து இந்த மாதிரி நீங்க எல்லாம் வந்து உக்காந்தாதான் நான் என்ன மாதிரி அவங்க சொல்லி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு உங்களெல்லாம் அமிச்சு உங்க பக்தியை ஏத்துறாரோ இல்லையோ என்னோட பக்தியை ஏத்துறதுக்கு வழி பண்றாரு. சோ இட்ஸ் மியூச்சுவல். இப்போ உங்களுக்கு என்னோட கதையும் புரிஞ்சுச்சா, நம்மளோட சீக்கிரட்டும் புரிஞ்சுச்சா? ஹரே கிருஷ்ணா. சூப்பர் இல்ல மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. செம்மையா காமெடியா மாதாஜி, நான் சிரிச்சேன் நடுவுல இல்ல எல்லாம். எனக்கு மாதாஜி எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க மாதாஜி. இந்த மாதிரி பகவத்கீதை நான் சேர்ந்ததுக்கு அப்புறமா என் பொண்ணு சொல்லியிருக்காங்க, அவங்க கிட்ட போய் நீ பகவத்கீதை அவங்க அம்மா படி நீ படிங்கம்மா. எனக்கு நான் அப்படியே வயசாயிடுச்சு பகவத்கீதை படிக்க சொல்றேன் அப்படின்னு கேட்டாங்களா ஒரு அம்மா 60 வயசுல. ஆனா அதுக்கு மாறா நீங்க 7-8 வயசுலயே படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நான் என்ன 7-8 பண்றது? வயசுல எல்லாம் படிக்க ஆரம்பிக்கல. நீங்க வேற, நான் 12 வயசுல இருந்து கேட்டு நானே எப்போ வயசுல ரொம்ப இப்ப 5 வருஷம் முன்னாடிதான் ஆரம்பிச்சேன். நீங்க வேற 7-8 ஆமா. வயசுல இருந்து எனக்கு ஆசை இல்ல. 12 வயசுலதான் எனக்கு புரிஞ்சுச்சு பகவத்கீதான்னு. அந்த பரவாயில்ல. கோவிட், நாங்கெல்லாம் கோவிட் பேட்ச், வயதானவங்க நாங்கெல்லாம். ஆஹ். ஆனா ரொம்ப யங்கனா பிரகலாத், வயிறுல குழந்தை இருக்கச்சே படிக்கணும். ரைட். சோ அதனால வந்து வயதுன்றது இதுக்கு சம்பந்தமே இல்லை. ரைட். இது வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம படிக்கணும். இட்ஸ் அ மஸ்ட். இது வந்து காலேஜ்லும் இந்த கலாட்டா ஆச்சு. நான் எம்பிஏ படிக்கச்சே 2 ஆசை அப்படின்னு கேட்டேன். ஒரு ஆசை விடுங்க, இப்ப அது ரெலவெண்ட் இல்லை இந்த கான்டெக்ட்க்கு. ஆனா அது ஒரு ஆசை என்னன்னா,
நான் வந்து ஒரு ஆசையை சொன்னேன், ஒண்ணுமே சொல்ல, பகவத்கீதா படிக்கணும்னு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிந்துஸும் இருந்தாங்க ஒரு 30%, இன்னொரு 30% முஸ்லிம், கிறிஸ்டியன்ஸ் எல்லாருமே யூனிவர்சலா சிரிச்சாங்க. ஆனா என்னன்னா சிரிக்கிறதுக்கு வித்தியாசம் இருந்துச்சு. ஹிந்துஸ் எல்லாம் சிரிச்சாங்க, நீ இன்னும் படிக்கலையா அப்படின்னு. நீ இப்போ இந்த வயசுல நீங்க சொன்ன மாதிரி தான், இந்த வயசுலயே வந்து படிக்கணும்ன்றியே, 19 வயசு இல்லலாம், நீ வந்து வயசான அப்புறம் படிக்க வேண்டியது. கிறிஸ்டியன்னா ஆச்சு உனக்கு, நான் 19 வயசு ஆயிடுச்சு, நீ பகவத்கீதா உன்னோட புக்கு கூட நீ படிக்கலையா, கேவலம் நீ எல்லாம் அப்படின்னு. ஏன்னா சிரிக்கிறதுலயும் 2 விதம் இருக்கு. அதனால யாரோ ஒருத்தங்க சிரிச்சாங்க நம்ம நினைக்க கூடாது. அதனால அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம எல்லாம் படிக்கணும். ஏன்னா அவங்க எல்லாம் 3 வயசுல படிப்பாங்க, நம்ம எல்லாம் பாருங்க 30 வயசு ஆனாலும் படிக்க மாட்டோம். கரெக்டா? சோ மாதாஜி சொன்ன மாதிரி 60 வயசு ஆச்சுன்னா எனக்கு என்ன குறைச்சல் அப்படின்ற டைப். அதனால பகவத்கீதா படிக்கிறதுக்கு ஏஜ் நோ பார், செக்ஸ் நோ பார், ஜெண்டர் நோ பார். கிருஷ்ணர் தான், அதான் விஷயம். Mataji, I'm 84 plus Mataji. I'm attending your classes. இந்திராணி மாதாஜி, வெரி ஹாப்பி மாதாஜி. நான் உங்களை விட ஒரு 2-3 டைம்ஸ் ஓல்டர், அதாவது 165 170 இயர்ஸ். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மாதாஜி, தமிழ் ரொம்ப உங்க அழகா பேசுறீங்க மாதாஜி. 75க்கு மேல இருக்கிறவங்க எல்லாரும் நான் இது வரைக்கும் வந்து இங்கதான், இந்த பழக்கம் ரொம்ப இல்லாததால மாதாஜின்னு சொல்றேன். அவுட் சைட் ஸ்கோப்ல எல்லாம் பேர் வச்சுதான் கூப்பிடுவேன். above 75, below 75 தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன அப்படியே மாதாஜி? கூப்பிடுங்க மாதாஜி, அப்படியே மாதாஜி கூப்பிடுங்க. உங்களுடைய தமிழ் வந்து ரொம்ப அழகா இருக்கு. நானும் ஆமா, அப்படிதான் தெலுங்கு சொல்லிக்கிறேன். தெலுங்கு நீங்க பேக்ரவுண்டே தமிழ் மாதாஜி, தெரியல வரலன்னு சொல்றீங்க மாதாஜி. மாதாஜி. மாதாஜி நீங்க தமிழ் வரலன்னு சூப்பரா பேசுறீங்க மாதாஜி, சூப்பரா இருக்கு. அது கிருஷ்ணர் அப்படியே நல்லா வர வைக்கிறாரு உங்களை. அதுவும் வந்து தமிழ் டிவோட்டிஸ்னால தான் 4 வருஷம் 3 வருஷமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். சோ ஆட்டோமேட்டிக்கா தமிழ் ஒரு லெவலுக்கு பிராக்டிஸ் வந்துச்சு. சூப்பர், வெரி மாதாஜி, உங்க சூப்பர் மாதாஜி. சைத்தன்யா கிளாஸ் ரொம்ப லைவ்லியா இருக்கும் மாதாஜி. ஓகே, நீங்க ஹரே அட்டென்ட் கிருஷ்ணா. லலிகா மேம் டெய்லியா. நாளைக்கு ஹரே எப்ப கிருஷ்ணா பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. நீங்க ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் எடுங்க மாதாஜி, ஹரே நீங்க எடுங்க மாதாஜி கிளாஸ். நான் கிளாஸ் எடுத்துட்டு தான் இருக்கேன் தமிழ்ல. பக்தி சாஸ்திரி எடுத்துட்டு இருக்கேன் லெவல் 5. இப்ப வந்து லெவல் 2 உங்களது எடுத்துட்டு இருக்கேன். இப்போ தாரணேஸ்வரி மேம் கிட்ட லெவல் 1 அப்படின்னு சோ எடுத்துட்டு இருக்கேன். எல்லாரும் ஓட்டிட்டு இருக்காங்க. நீங்க என்ன மாதாஜி எல்லாரும் வளருவாங்க, நீங்க இறங்குறீங்க, நாங்க இதுல என்ன வளருது குறையுது, எனக்கு லெவல் 1 வேணும் அப்படின்னு நான் கேட்டுட்டு இருக்கேன் தாரணேஸ்வரி மேம் கிட்ட. எனக்கு லெவல் 1 கொடுங்க. அவங்க கொடுத்த உடனே நான் மறுபடியும் பேக் டு 18 days ஒரு ஸ்லாட். எத்தனை மணிக்கு வரீங்க மாதாஜி? அது இப்ப தாரணேஸ்வரி மேம் எனக்கு சைன் ஆஃப் பண்ணல இன்னும். அவங்க எஸ் சொன்னாங்கன்னா வந்துடுவாங்க. அவங்க டைம் ஸ்லாட் எனக்கு கொடுக்கல, அதனால நான் கேட்டுட்டு இருக்கேன். மத்த நீங்க கிளாஸ் என்ன கிளாஸ் டைம் எடுக்கிறீங்க மாதாஜி? நீங்க கிளாஸ் எப்ப எடுக்கிறீங்க மாதாஜி? என்ன டைம் நான் இன்னும் எடுக்கிறீங்க எடுக்கல. மாதாஜி? எனக்கு ஸ்லாட்டே நான் என்ன டைம் எடுக்கிறேன்னா பக்தி. நான் வந்து இங்கிலீஷ்ல பக்தி வைகவ் பேக்கப் டீச்சர், அட்மின் கம் பேக்கப், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் பண்ற வேலை எனது. அப்படியே டீச்சர் வரலன்னா நான் பேக்கப் கிளாஸ் எடுப்பேன். அது இங்கிலீஷ்ல சண்டே பக்தி வைபவ் 10 to 12. மற்றபடி பக்தி சாஸ்திரி டியூஸ்டே எடுக்கிறேன். டியூஸ்டே வந்து 5ல இருந்து 6 பக்தி சாஸ்திரி, அது தமிழ். இது 2 தான். மற்றது இந்த கிளாஸ். ஸோ இது வந்து சிங்காரன் செல்வன் பிரபு கிளாஸ் எடுக்கிறேன், மோகன்தாஸ் பிரபு, ரெண்டையும் இன்னைக்கு கிளப் பண்ணி சேர்த்துட்டு இருக்கேன். அவங்க யாரும் இன்னும் பேசல. அது 10வது சாப்டர்ல எண்ட்ல விட்டு வச்சிருக்கேன். அதுவும் இன்னும் ஜோக் Right, பண்ண okay. ஆரம்பிக்கல. ஜானகிராமன் பிரபுக்கு தெரியும் ஓட்டுறதெல்லாம். அவர் முக்கால்வாசி டைம் எல்லா கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணிருப்பாரு. பபிதா மாதாஜிக்கு எல்லாம் தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் ஆச்சே அப்படின்னு உண்மைதான் உண்மைதான் சொல்றீங்க, போய் சொல்றீங்க. I பொய்யெல்லாம் like சொல்ல you மாட்டேன், very ஜோக் much பண்ணேன். மாதாஜி. I கதை like you சொல்லி very சொல்லி much. நான் கேட்டுருக்கேன். தேங்க்யூ ஸோ மச், தேங்க்யூ ஸோ கோவில் மச். போயிருந்து கதை சொல்லியிருக்கேன். ஆமாமா, பாருங்க ஜானகிராமன் தெரியும், கதை கதையா சொல்றது அப்படி. சரி, உங்களுக்கு ஒரு கதையை சொல்றேன், ஆன்சர் நீங்க சொல்லுங்க நாளைக்கு, சரிங்களா? இப்போ வந்து Okay மாதாஜி. ஆழ்வார் வந்து போறச்சே மழை வந்துச்சுலாம். ஆழ்வார், ஓகே, அவர் போய் ஒரு ஆழ்வார் வந்து போய் படுத்துக்கலாம்னு ஒரு வீடு இருந்துச்சு, படுத்துக்கிட்டாரு. இன்னொரு ஆழ்வார் வந்தாராம். ரொம்ப சின்ன வீடு. இப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு ஆழ்வார் ஆல்ரெடி ஆக்குபைடு, இன்னொரு ஆழ்வாருக்கு இடம் இல்லை. அதனால அந்த ஆழ்வார் வந்து எந்திரிச்சு உட்காந்தாராம். படுத்துக்கிட்டா 2 பேருக்கு இடம் இல்லைன்னு உட்காந்தாராம். இன்னொருத்தர் வந்தாரு. 3வது ஆழ்வார் தட்டினாராம். அச்சச்சோ, சொல்லுவாங்கல்ல தமிழ்ல ப்ராபம், படுத்தா ஒருத்தர் உட்காந்தா இருந்தாரு. இப்ப வந்ததால 3 பேர் நின்றுட்டு இருக்காங்க. 3 பேர் நின்றாங்க, ஓகே. 3 பேர் நின்றுட்டு 3 ஆழ்வார் சேர்ந்தா என்ன கதை பேசிட்டு இருக்காங்க. நம்மள மாதிரி பக்கத்து வீட்டு புடவை எல்லாம் பேசல, அவங்க கிருஷ்ணரோட புடவை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்ப வந்து யாரோ தட்டுறாங்க, திறக்கிறாங்க, யாருமே இல்ல. மறுபடியும் மூடிடுறாங்க. வந்தா இடமே இல்ல. 3 பேருக்கும் அடிச்சுக்கிறாங்க. அதாவது 3 பேருக்கும் ஒரு செகண்ட் சாப்பிடல, ஒண்ணும் பண்ணல. நம்மள மாதிரி இருந்தா ஒரு 2 கட்டு கட்டும் குண்டாயிடுவானுங்க. அதுவும் இல்ல, நிக்கவே முடியல.
சோ காம்பாக்ட், அமுங்கி போயிடுச்சு. அப்படியெல்லாம் இன்னைக்கு எல்லாம் திங்க் பண்ணிட்டு நாளைக்கு வந்து ஆன்சர் சொல்லுங்க, இன்னைக்கு சொல்லக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இப்போ நான் கிளாஸை முடிக்கிறேன், எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் போய் சாப்பிட போறேன். டாடா பை பை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு ஓகேனா நாளைக்கு அப்படியே கண்டினியூ பண்ணிடுவேன் இந்த சாப்டரை. நாளைக்கு 7:45 ஓகே, ஐடி ஓகேனா எல்லாருமே வந்தீங்கன்னா இதை கண்டினியூ பண்ணிடலாம். இருக்கும் மாதாஜி கிளாஸ்? ரொம்ப தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி ஃப்ரைடேவும் கிளாஸ் இருக்கா 7:45க்கு? அது நான் நாளைக்கு தான் சொல்லுவேன். ஓகே மாதாஜி. தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது end பண்ணி ஆன்சர் நாளைக்கு சொல்றேன் மாதாஜி நானு. எல்லாருமே ஆன்சர் சொல்லுங்க நாளைக்கு. ஆனா எல்லாருமே திங்க் பண்ணும். ஏன் உங்களை சொல்ல வேணாம்னு சொல்றேன்னா, நீங்க சொல்லக்கூடாதுன்னு இல்ல, தெரியாதவங்க திங்க் பண்ணுவாங்க, தெரிஞ்சவங்க சொல்லிட்டீங்கன்னா தெரியாதவங்க திங்க் பண்ண மாட்டாங்க. அதுக்கோசரம் தான். மாதாஜி அந்த Okay. லாஸ்டா சொன்னீங்களே என்ன, அது புரியல. அதுக்குள்ள டவர் ப்ராப்ளம் வந்துருச்சு மாதாஜி. பிரேக் மூணாவது ஆயிடுச்சு. 3 பேர் வந்து நின்றுட்டு இருந்தாங்க இல்லையா, 3 பேர் வந்து நின்ற அப்புறம் 4வதா ஒரு 4 பேர் வரல. டோர் அடிக்கிறாங்க. சரி, டோர் அடிச்ச உடனே திறக்கிறாங்க, யாருமே இல்ல, மூடிடுறாங்க. மூடிட்டு மறுபடியும் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நிக்கிறதுக்கு கூட இடம் இல்ல 3 பேருக்கும். அப்படியே இப்ப 4 பேர் இருந்தா எப்படி இடமே இருக்காதுல்ல, நம்ம இப்படி இடிச்சுப்போம் இல்ல, அந்த மாதிரி இடிச்சுக்கிறாங்க ஒருத்தர். அவங்க சாப்பிடல, அவங்க குடிக்கல, ஒண்ணுமே நடக்கல. பட் இட் வாஸ் வெரி டிஃபிகல்ட் ஃபார் தெம் டு ஸ்டாண்ட். ஏன், எதுக்கு, வாட் ஹேப்பன் அப்படின்றதா கதை. இது வந்து ஆன்சர் வந்து இது என்ன சொல்வீங்க, இட்ஸ் அ ப்ராபபா, என்ன சொல்வீங்க, ஆன்சர் சொல்லணும் நீங்க நாளைக்கு. ஓகே ஓகே, திங்க் பண்ணிட்டு வாங்க. ஏன் அவங்க டோர் திறந்து மூடின உடனே ஏன் அவங்களுக்கு இடமே இல்லை, காத்து வந்துச்சா, என்ன வந்துச்சு, நாளைக்கு ஆன்சர். மீண்டும் நாளைக்கு 7:45 சேம் ஐடி அவைலபிளான்னு பத்மா மாதாஜி, பபிதா மாதாஜி செக் பண்ணி சொல்லுங்க. இல்லைன்னா வேற ஐடி நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம். நான் எண்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் மாதாஜி சீரியல் எல்லாம் அடுத்த நாளைக்கு வரும்போது ஒரு இதோட முடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது உங்களோட எப்பவுமே முடிவு. இதுதான். ஆமா, கண்டினியூ. நல்லா இருக்கும். இல்லைன்னா நீங்க வரமாட்டீங்களே, அதனாலதான். வருவோம் மாதாஜி. கண்டிப்பா வருவோம் உங்க வந்தாலும் கிளாஸ். நினைக்க மாட்டீங்களே, இன்னைக்கு நைட் எல்லாம் நீங்க நினைச்சு நாளைக்கு காலையில எல்லாம் நினைச்சு வந்து சொல்லுங்க. குட் ஐடியா. மாதாஜி நிறைய பேர் தெரியும் மாதாஜி, அதனால நீங்க சொன்னீங்கல்ல நாளைக்கு தான் சொல்லணும், அதனால நாளைக்கு சொல்லுவோம் மாதாஜி. நாளைக்கு சொல்லுங்க. டன். தேங்க்யூ so much. ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா so much மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ணா.